Shrimhan Venkatanathariya Kavitar Kitakesari Vedantacharya Vadyome Sannidhattam Sadakriti Jnanandamayam Devam Nirmalas Patikakritim Adharam Sarva Vidyanam Ayagrivam Upasmahe Ramanuja Daya Patram Jnana Vairagya Bhushanam Srimad Venkatanathariyam Vande Vedanta Deshikam Lakshmi Natha Samarambham Natha Yamuna Madhyamam Asmadacharya Pariyantam Vande Guru Paramparam Yonitya Machyuta Padam Bhuja Yugma Rukma Vyamo Hadastaritarani Trinaya Mene Asmad Gurur Bhagavato Siddhayeka Sindhoho Ramanujasya Charanau Sharanam Prapadye Yat Padam Bhuruha Dhyana Vidhasta Shesha Kalmashaha Vastudam Upayatoham Yamuneyam Namamitam. 9th chapter 11th shloka 9th 11th avajananti maam moodha avajananti maam moodha avajananti maam moodha mahushim tanumashritam mahushim tanumashritam Param bhava majananto Param bhava majananto Param bhava majananto Mama bhuta maheshwaram Mama bhuta maheshwaram Mama bhuta maheshwaram Moghasha mogha karmano Moghasha mogha karmano Moghasha Jnana Vichetasaha Jnana Vichetasaha Jnana Vichetasaha Rakshasi Masurim Chaiva Rakshasi Masurim Chaiva Rakshasi Masurim Chaiva Prakritim Mohinim Shritaha Prakritim Mohinim Shritaha Prakritim Mahatmanastu maam partha Mahatmanastu maam partha Mahatmanastu maam partha Devim prakriti maashritaha Devim prakriti maashritaha Devim prakriti maashritaha Bhajantyananyamanaso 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 Jnatva bhuta dimavyayam Jnatva bhuta dimavyayam Jnatva bhuta dimavyayam Satatam kirtayanto maam Satatam kirtayanto maam Satatam kirtayanto maam Yatantascha dhidhavrataha Yatantascha dhidhavrataha Yatantascha dhidhavrataha Namasyantascha maam bhaktya Namasyantascha maam bhaktya Namasyantascha maam bhaktya Nitya yukta upasate Nitya yukta upasate Nitya yukta upasate Jnana yajnena chapyanye Jnana yajnena chapyanye Jnana yajnena chapyanye Yajanto mamupasate Yajanto mamupasate Yajanto mamupasate Ekatvena prithaktvena Ekatvena prithaktvena Ekatvena prithaktvena Bahudha vishvato mukham Bahudha vishvato mukham Bahudha vishvato mukham Aham kraturaham yajnaha Aham kraturaham yajnaha Aham kraturaham yajnaha Svadhaham aham Svadhaham Aham aushadham Svadhaham aham aushadham
Svadaham aham aushadham. Svadaham aham aushadham. Svadaham aham aushadham. Setsana svadaham aham aushadham. Svadaham aham aushadham. Mantroham aham evajyam. Mantroham aham evajyam. Mantroham aham evajyam. Ahamagniraham hutam. Ahamagniraham hutam. Ahamagniraham hutam. Pitahamasya jagato. Pitahamasya jagato. Pitahamasya jagato. Mata dhata pitamahaha. Mata dhata pitamahaha. Mata dhata pitamahaha. Vedyam pavitramokharaha. Vedyam pavitramokharaha. Vedyam pavitramokharaha. Ruksama yajurevacha. Ruksama yajurevacha. Ruksama yajurevacha. Gatirbhartha prabhusakshi. Gatirbhartha prabhusakshi. Gatirbhartha prabhusakshi. Nivasas sharanam suhrut. Nivasas sharanam suhrut. Nivasas sharanam suhrut. Prabhavah pralayasthanam. Prabhavah pralayasthanam. Prabhavah pralayasthanam. Nidhanam bijam avyayam. Nidhanam bijam avyayam. Nidhanam bijam avyayam. Tapamyaham aham varsham. Tapamyaham aham varsham. Tapamyaham aham varsham. Nigrinyam utsrijami cha. Nigrinyam utsrijami cha. Nigrinyam utsrijami cha. Amritam chaiva mrityuscha. Amritam chaiva mrityuscha. Amritam chaiva mrityuscha. Sadasachaham arjuna. Sadasachaham arjuna. Sadasachaham arjuna. Tensha. Tapapa. Tapapaha. Katamrathe punya masaja surendra lokam. Yandiki devo bhogan. Trivid. Ide kunja. இதுல சந்தஸ்ல ஒட்டாத பதமா இருக்கு த்ரை வித்யான்னு ஆரம்பிச்சுட்டு அடுத்த எல்லாம் வந்துடும் த்ரை வித்யா மாம் சோம பாப்பூத பாபாஹா த்ரை வித்யா மாம் சோம பாப்பூத பாபாஹா த்ரை வித்யா மாம் சோம பாப்பூத பாபா யஜ்ஞை ரிஷ்ட்வா ஸ்வர்கதிம் பிரார்த்தயந்தே புண்ணியமாசாத்ய சுரேந்திரலோகம் தே புண்ணியமாசாத்ய சுரேந்திரலோகம் தே புண்ணியமாசாத்ய சுரேந்திரலோகம் அஷ்ணந்தி திவ்யாந் திவி தேவ போகான் அஷ்ணந்தி திவ்யாந் திவி தேவ போகான் அஷ்ணந்தி திவ்யாந் திவி தேவ போகான் சப்பத்தாயிடுது இன்னைக்கு வியாக்கியானத்தை பார்த்துட்டு அப்புறம் டைம் பார்க்கலாம் நைன்த் சாப்டரில் இருக்கோம் நைன்த் சாப்டர்ன்றது த்விதீய ஷட்கம் ஷட்கம்ன்றது ஹெக்ஸாட் ஆறு ஒரு ஆறோட கூட்டு வந்து ஷட்கம்னு பேர் பகவத்கீதையானது மூணு ஷட்கத்தில் இருக்குது ஒன்றுலேருந்து ஆறு ஏழுலேருந்து பன்னெண்டு பதிமூணுலேருந்து பதினெட்டு ஒன்றுலேருந்து ஆறு வந்து கர்மயோகத்தையும் ஞான யோகத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறது இந்த கர்மயோக ஞான யோகத்துக்கு பலனாக இருக்கக்கூடிய அல்லது முடிவாக இருக்கக்கூடிய பக்தி யோகம் அந்த பக்தி யோகத்துக்கு கர்மயோக ஞான யோகங்கள் வந்து அதிகாரத்தை கொடுக்கறது அதாவது கர்மயோக ஞான யோகம் பண்ணாட்டி பக்தி யோகத்துக்கு போக முடியாது அதனால் முதல்ல அதை சொன்னார் இப்போ அந்த பக்தி யோகத்தை பற்றி விசாரிக்க வந்தது ரெண்டாவது ஷட்கம் அதுலேயும் பக்தி யோகம்னு சொன்னால் பக்தி பக்தினா அப்போ யார் இடத்துல பக்தி பண்ணணும் அப்போ யாருன்னு கேட்டால் பரமபுருஷன் இப்போ அந்த பரமபுருஷனோட பக்தி நமக்கு அவனோட பிரபாவம் தெரியாட்டி பக்தி வரப்போறதில்ல ஒருத்தரை பற்றி யாராவது சொல்லணும் சொன்னாதான் அவனை பற்றி இது ஏற்படும் ஓ இப்படிப்பட்டவரா பெரிய சுவாமின்னு சொன்னால் நமக்கு ஒரு பக்தி ஏற்படுறது உண்மையாக சொல்ல வச்சுக்கோங்க சரி அவர் நம்மளை மாதிரி ஒருத்தர் பிறகு தெரிஞ்சிடும் அதனால் என்ன பண்ணார்னா அதோட பிரபாவத்தெல்லாம் அதில் விஸ்தரிக்கிறார் விஸ்தரித்து பக்தால் பக்தாலேயே ஸ்ரேஷ்டாக இருக்கக்கூடிய பக்தாவை பற்றியும்
பிரஸ்தாபிக்கிறார், தன்னோட ஐஸ்வர்யத்தெல்லாம் காட்ட போகிறார் அப்புறமா. அதில் அந்த முதல் 10 ஸ்லோகத்தில் என்ன சொன்னார்னா, உனக்கு இந்த ராஜ வித்தியை, இந்த ராஜகுஹியமாக இருக்கும் ராஜ வித்தியை நான் உனக்கு சொல்கிறேன். ஏன் உனக்கு சொல்கிறேன்னா, நீ வந்து அசூயாதிகள்லாம் இல்லாதவன், அதனால் உனக்கு இதை சொல்கிறேன்னு சொன்னார். ஏன் மிச்ச பேர்லாம் நடைகிறதில்லைன்னு சொன்னால், அவள் இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல ஸ்ரத்தை இல்லாமல் இருந்துருக்கான்னு சொன்னார். நான் எப்படிப்பட்டவன்னு சொல்லச்சு, முன்னாடி சூத்திரே மணிகனாய்வன் சொன்னார். அது மாதிரி நான் தான் மொத்தத்தையும் தாங்கிட்டு இருக்கேன். ஆனால் நான் தாங்கிட்டு இருக்கிற ஒழிய அதை டிபெண்ட் பண்ணி நான் இல்லை, என்ன டிபெண்ட் பண்ணி அவைகள் இருக்குது. பொதுவாக லோகத்தில் இந்த தொன்னை நெய் ஆதாரம் தான் ஜாஸ்தி, நெய் தொன்னைக்கு ஆதாரம், ஆதாரம் இந்த தொன்னை வந்து நெய்க்கு ஆதாரமாக இருக்குது, அந்யோன்யமாக ஆதாரமாக தான் லோகத்தில் இருந்துட்டுருக்கு. அப்படி கிடையாது, நான் வந்து அனைத்துக்கும் ஆதாரமாக இருக்கேன், எதையும் என்னை சார்ந்து இல்லைன்னு சொன்னார். அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்தார், எப்படி ஆகாசத்தில் ஒரு பற்றே இல்லாத மாதிரி இருந்துட்டு வாயு என்ன பண்ணுறது, இப்போது கிராவிட்டியே அப்படி தான் பாருங்கள், இப்போ பூமி இருக்குது, கிராவிட்டின்றது நம்மளை இழுத்து பிடிச்சிருந்தது வச்சுக்கோ நகர விடாமல், அப்போ நமக்கு ஒன்றும் இது இல்லையே, என்ன அப்போ என்ன பண்ணுறது, அலோவ் பண்ணுறது, தன்னை விட்டு அந்த மாதிரி நம்மளை அன்பு அப்படி தான் இருக்கணும். எப்பயுமே உதாரணம் சொல்கிறப்போ, லவ் ஷுட் பி லைக் கிராவிட்டி, வி ஷுட் அலோவ் ஃப்ரீடம், நம்மளை சார்ந்து இருக்கிறவளுக்கு ஃப்ரீடம் கொடுக்கணும், விட்டுறவும் கூடாது அதே சமயத்தில். ஏன்னா மொத்தமாக ஒரேடியாக ஓவராக அன்பை காட்டி பிடிச்சி வச்சுன்னு வச்சுக்கோங்க, அது சண்டையில் தான் போகிறது, சீக்கிரமாக பிளவு ஏற்படுறது, ஏன்னா ரொம்ப ஓவராக அத்தியாக போய்டுறது. அப்போ அந்த பூமி நம்ம சொல்லிக் கொடுக்குறது, அதாவது பிடிச்சுன்னு இருக்கணும், ஃப்ரீடமும் கொடுக்கணும், சரி போயிட்டு வா, எங்கே இருந்தாலும் எங்கே இருந்தாலும் பிறகு போயிட்டு வான்னு விட்டுருணும் பாரு. ஆ, மாடை வந்து பெரிய கயிறில் கட்டி ஆகணும், சின்ன கயிறில் பெரிய கயிறில் கட்டி வச்சு அது மாதிரி. அப்போது அதுக்கு மாதிரி அந்த வாயு எப்படி எல்லாத்தையும் தானாக போகிற மாதிரி இருக்கே, தானாக போகலை, அதை நான் என்னோடய சக்தியினால் தான் போயின்னு இருக்கு, நான் தான் அதை சப்போர்ட் பண்ணுறேன்னு, ஏன்னா அச்சேத்தன வசதி நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்கிறார். அது மாதிரி அனைத்து ஜீவராசிகளும் என்னிடத்துலேருந்தே வருகின்றன, என்னிடத்துலேயே லயத்தை அடைகின்றனன்னு சொன்னார். எப்படி சிருஷ்டி பண்ணுறேன்னு சொன்னால், பிரகிருத்தியும் சுவாம் அவஷ்டபிய, பிரகிருதி இருக்குது, அது என்னுடைய கண்ட்ரோலில் இருக்குது, என்னோட சரீரமாக இருக்குது, அதை வச்சுட்டு நான் என்ன பண்ணுறேன், இந்த சிருஷ்டியை ஆரம்பிக்கிறேன்னு சொன்னார். சரி, இப்போ சிருஷ்டியை ஒருத்தர் பண்ணுறாருன்னு சொன்னால், அந்த சிருஷ்டியில் இருக்கக்கூடிய வைஷமியங்கள்லாம் இருக்கணும், எவ்வளவோ பேதங்கள் இருக்குது. பார்த்தா நம்மளே பண்ணுற நாத்தில் சமயக்கட்டு தான் பெஸ்ட் உதாரணம், அதுக்காக தான் அதுக்கே போகிறேன். ஒரு ஒரு டிஃபன் பண்ணுறோம் வச்சுக்கோங்க, சப்பாத்தி பூரி பண்ணோம்னா எல்லா சப்பாத்தி பூரி ஒரே மாதிரி இல்லை, ஒரே சைஸில் அப்படியே வருது, ஒன்றில் இல்லை மாவு சரியாக கலக்கலை, ஒன்று உப்பு கம்மியாக இருக்கும், இப்படிலாம் இருக்கணும். அப்போ என்ன சொல்கிறோம், உடனே பண்ணவா சரியில்லைன்னு நம்ம சொல்லணும், சாப்பிட என்ன சொல்கிறோம், முதல்ல பண்ணவா சரியில்லை, பண்ணவா வேறு காரணம் சொல்லப்போறா, பண்ணம் சரியில்லை இல்லை கேஸ் ஆ ஏதோ சொல்லப்போறா. ஆனால் பொதுவாக லோகத்தில் ஒருத்தர் விஷயத்தை கிரியேட் பண்ணால் சொன்னால், கிரியேட் ஆகப்பட்டதில் தோஷங்கள் இருந்தால் அது கிரியேட்டரை தான் போய் சேரும் ஃபஸ்ட்டு. அப்படி இருக்கே, அப்போ இந்த சிருஷ்டியில் ஏகப்பட்ட வைஷமியங்கள்லாம் இருக்குது, அதுக்கு எம்பெருமான் தான் காரணம்னு கேட்டால், நான் காரணம் இல்லை, நச்சமாம் தானே கர்மான் நிபந்தந்தி தனஞ்செய்ய உதாசீனவது ஆசீனம். ஏன்னா அவளுக்கு அவுட்ஸ்டாண்டிங் இருக்குது, அந்த அவுட்ஸ்டாண்டிங்க்காக தான் நெக்ஸ்ட் பர்த்டே. அப்போ இந்த பூமி இப்படி இருக்குன்னு சொன்னால், நம்மளோட மொத்த கர்மாவும் அது காரணம். ஆக்சுவலாக நீ தேதிக்கு இது எப்படிக்குன்னு சொன்னால், கூட்டு கர்மா, நம்மளோட கர்மா இருக்கணும், அதனுடைய ஒரு கூட்டு தான் அதுக்கு காரணம் இருக்கிறதுக்கு. ஏன்னா அவளுடைய பலன்களை அவள் அனுபவிச்சானமோனோ, அப்போ ஒட்டுமொத்தமாக கர்மாவும் அஃபெக்ட் பண்ணுறது, அப்போ மாஸ் கர்மாவும் இருக்க போல இருக்கு. அதனால் அப்போ ஆரம்பத்துலேயும் அப்படி தான் இருக்குது, சிருஷ்டியும் போது இப்படி இந்த வாடி சிருஷ்டி இப்படி தான் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது, படை அது எது இது உண்டாக போகிறதோ அதனுடைய பிராப்தம் அதுதான், அப்படி தான் உண்டாச்சுன்னு சொல்லிட்டார். அதான் தேசிகன் ஸ்லோகத்தெல்லாம் அழகாக அதை சாதிக்கிறார், தயாசதத்தெல்லாம் வரைச்சு என்ன பண்ணுறான், கர்மாவை ஆசிரிச்சு இருக்கான் பகவான், பலனை கொடுக்குறதா இருந்தால் பேங்க் பேலன்ஸ் மாதிரி இருந்தால் காசு இல்லைன்னா கிடையாது, இல்லை கொஞ்சம் குட் கான்டாக்டெலாம் இருந்ததுன்னா ஓவர் டிராஃப்ட் கொடுத்து கொஞ்சம் கொடுப்பார், சரி போனால் போகிறது கொடுனு சொல்லி கொடுப்பார், அந்த மாதிரி யாருக்கு. எதுக்கு இதை சொல்ல வேண்டியிருக்குன்னா, மிச்ச மதங்கள்லாம் இருக்கணும், மிச்ச மதங்கள் வேதாந்த தவிரக்கூடிய மதங்கள்லாம் வேறு மாதிரி காரணங்கள் கல்பிக்கிறது. இப்போ சாங்கிய யோகாதிகள் என்ன சொல்கிறோம்னா, பிரகிருதிக்கே அந்த சாமர்த்தியம் உண்டு, பிரகிருதிக்கே அழிவை தானே ஏற்படுத்திட்டு திருப்பியும் தொடங்கிறதுக்கு அதுக்கே சாமர்த்தியம் உண்டு, அதோட நேச்சரே அதுதான் அப்படின்னு அவள் சொல்கிறான். இல்லை ஒரு நியாய மதத்தை சேர்ந்தவா பரமாணுக்கள்லாம் இருக்குது, எல்லா டெஸ்ட்ராய் ஆகி ஆட்டம் லெவலில் போயிட்டு மறுபடியும் ஜீவராசிகளுடைய புண்ணிய பாபம் இருக்கிறதுனால அதுவே அதை தூண்டி மறுபடியும் சிருஷ்டி ஆரம்பிக்கிறதுன்னு சொல்கிறேன். என்ன சொல்ல வர ஆவானா, பரமாத்மாக சிருஷ்டிக்கும் எந்த டைரக்டரோலும் இல்லைன்னு அவள் சொல்கிறான்.
சில பேர் அதில் பரமாத்மா ஒத்துக்கிறா, சில பேர் ஒத்துக்கிறது இல்லை. ஒத்துக்கிறாலோ ஒத்துக்கலையே ஆக மொத்தம் இ டஸ் நாட் ஹாவ் அ டைரக்ட் சே இன் அஃபேர்ஸ் இன் திங்ஸ் இன் மாதிரி அவளுடைய நிர்வாகம். ஆனால் வேதாந்தம் அப்படி சொல்லலை. மயாத்தியக்ஷேன பிரகிருதி சூயத்தே சசராச்சரம். 10வது பத்தியத்தில் என்கிட்ட எனக்கு கண்ட்ரோலில் இருந்துட்டு தான் அந்த பிரகிருதி என்ன பண்ணுறது, தானே சிருஷ்டிச்சுக்கிறது தவிர நான் தான் அதுக்கு உந்துதல். நான் சொல்கிறேன் அது பிரகாரம் நிர்வாகம் பண்ணுற, அது பிரகாரம் அது சிருஷ்டியாதுன்னு சொன்னார். ஹேத்துனான் என கொந்தேய ஜெகத் விபரிவர்த்தத்தை, இதே காரணத்தினால இந்த வேர்ல்டு தான் இருது சுத்தின் இருக்குன்னு சொன்னார் 10வதுல. அதனால் பெருமாள் பேரில் வைஷமியம் நேர்கிரண்யம்ன்ற தோஷமானது வராது. வைஷமியம்னு சொன்னால் வைஷமியம் விஷமக, சமகனா ஈவன்னஸ், விஷமகனா அனீவன், ஈக்குவாலிட்டி இன்இக்வாலிட்டி. அப்போ வைஷமியம்னு சொன்னால் இன்இக்வாலிட்டி. அப்போ இன்இக்வாலிட்டின்ற தோஷம் அவங்ககிட்ட ஈஸ் அ ரீசன் ஃபார் இன்இக்வாலிட்டி அவனுக்கு வராது. நேர்கிரண்யம்னு சொன்னால் கருணையே இல்லாமல் இருக்கான்னு சொன்னால் கருணையே இல்லாமல் அவன் இல்லை, அவன் பெருந்தன்மையாக இருக்கான், நம்மளோட அங்கீகாரத்தை எதிர்பார்க்குறான், இவன் கேட்கட்டும் நான் பண்ணுறேன் அப்படின்னு வெயிட் பண்ணுறான். அது ஆக்சுவல் நம்ம கொடுக்கக்கூடிய ஃப்ரீடம், அது நமக்கு தான் தெரியல மிஸ்யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளை எதிர்பார்க்குறான் எல்லா இடத்துலையும் வியாபிச்சா கூட நம்ம மனசில் வந்து உள்ளே உட்காரத்துக்கு நம்மளோட அனுமதி எதிர்பார்க்குறான். இல்லாட்டி வந்து உட்காரலாம் டைரெக்டாக என்னோட இடம் அப்படின்னு வந்து உட்காரலாமோன்னு உட்காரல, நமக்கு ஒரு சேர் போட்டு நம்ம உட்கார வச்சுட்டு சரி நீ இடம் கொடுத்தா நான் வந்து உட்காந்துக்கிறேன் அப்படின்னு அழகாக இது பண்ணுறான். அதான் தாத்பரியம். தவிர இப்படி விட்டுட்டானே அவன் கருணையற்றவன் சொன்னால் அவன் விடலை, போக மாதிரி நம்ம போகிற மாதிரி அவன் பண்ணிட்டான் அவன்தான். அதாவது அவனே அவன் போக வைக்கல, நம்ம போனோம் சரி போயிட்டு வரட்டும் அப்படின்னு விட்டுட்டான் அவ்வளோதான் அந்த மாதிரி. அதனால் அந்த வைஷமிய நேர்கண்ணியமானது அவனுக்கு போய் சேராது. ஏன்னா கர்மாவை ஆசிரியச்சு தான் அவனுடைய சிருஷ்டி இருக்குது. அந்த கர்மாவும் அதுக்கு ஒரு ஆதி உண்டான் கேட்டால் ஆதி கிடையாது, அனாதி. ஏன் அனாதின்னா அந்த பிரவாகத்தில் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். இந்த டெக்னாலஜியை வச்சு நிறைய விஷயங்கள் சொல்லலாம் தோன்றது. இப்போ நமக்கு இந்த கூகுள் இருக்கு பாருங்க, இப்போ இந்த கர்மா வாசனைலாம் இருக்கணும் இதெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தோன்னா கூகுளில் போய் இப்போ அதுவும் எஸ்பெஷலி ஆஃப் லேட்டு நீங்கள் எங்கே போய் எதை பார்த்தாலும் நம்ம மறந்துடலாம், அது மறக்காது. அது என்ன பண்ணுறது, அடுத்த வாட்டி எங்கே அந்த பக்கம் பக்கத்தில் போனேன்னா யூ மே லைக் திஸ் அப்படின்னு அதை கொண்டு வந்து காட்டுறது நம்மக்கிட்ட. அப்போ நம்ம ஆழ்ந்த மனசு இருக்கோம் நமக்கே தெரியாது, இப்போ விஷயத்தை பார்க்குறோம் மேல் மெமரி மறந்துட்டு போயிடுறது. அப்புறம் 10 நாள் கழிச்சு ஞாபகம் வருது, ஏன் ஞாபகம் வருது தெரியலன்னு யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனால் என்ன இருந்தால் இது கூகுள் மாதிரி மனசு மாதிரி கூகுள் என்ன பண்ணுறதுன்னா எல்லாத்தையும் ட்ராக் பண்ணுறது. நீங்கள் அங்கே பக்கத்தில் போய் தமிழ்நாடு அப்படி தெரியல தமிழ்நாடு பாலிடிக்ஸ் பற்றி நியூஸ் கொடுக்குறது, டெல்லினா டெல்லியை பற்றி கொடுக்கும், இல்லை அந்த மீ டூ அப்படின்னா மீ டூ பற்றி ஒன்று அது எங்கெங்கே நடக்கிறதோ இது மாதிரி மொத்தத்தையும் கொண்டு கொடுக்குறது கூகுள். அப்போ மனுஷனுடைய சிருஷ்டியே எப்படி இருக்குன்னு கேட்டால் எல்லாமே நேச்சரில் சிருஷ்டி எப்படி இருக்கோ அது ஒத்து தான் இருக்குது, அதுக்கு பியாண்டு பண்ண முடியாது. இப்போ ரோபோ தயாரிக்கிறான்னு சொன்னால் ஹியூமன் ஃபங்க்ஷன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு ரோபோ தயாரிக்கிறான், தான் எப்படி பண்ணுறதோ பிரதிபலிக்கிறான்னு பண்ணுறான். அப்போ எல்லாமே அணுக்கரோத்தி அணுக்கரோத்தி இமீடியேட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அப்போ இந்த கம்ப்யூட்டர் மெக்கானிசம் தான் ஒரு ஹியூமன் பீயிங்கை புரிஞ்சுக்கிறதுக்கு பெரிய உபகாரமாக இருக்குது. ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது, ஒரு ஹார்ட்வேர் இருக்குது, நமக்குள்ளேயே எல்லாமே இருக்குது. அதை தவிர ஒரு இம்ப்ரெஷன்ஸ்லாம் அதில் இருக்குது. கம்ப்யூட்டர் பற்றி ப்ராம்ப்ட் பண்ணுறது பாருங்கள், எப்படி ப்ராம்ப்ட் பண்ணுறது, 5வது வாரத்தை டைப் பண்ணச்சவே அதை ஒன்றே இதுவா அப்படின்னு கேட்குறது. நம்ம யூஸ் பண்ணதுலேருந்தே அது மாதிரிலாம் சொல்கிறது. வாட்ஸ்அப்பில் இப்போ சென்டென்ஸே கம்மி பண்ணுறது, நீங்கள் நேற்றுக்கு ஒரு சென்டென்ஸ் அப்சர் வச்சுக்கோ திருப்பி அதை போய் டைப் பண்ணலைன்னா அடுத்தடுத்த வேர்டை ப்ராம்ப்ட் பண்ணுறது அப்படியே, நீங்கள் கவனிச்சதெல்லாம் தெரியல அடுத்தடுத்த வேர்டை நீங்கள் அதே அப்படியே ப்ராம்ப்ட் பண்ணுறது. அப்போ இத்தனை சக்தி நமக்குள்ளே இருக்கிறத நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாத்தையும் வெளில கொடுத்துருவோம். அப்போ எல்லாம் அது பண்ணிட்டு இருக்கு, நம்ம என்னடா பண்ணுறோம், ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம், ஒன்றும் பண்ணுறது இல்லை. ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மொத்தத்தையும் கொடுத்துட்டு உட்காந்துருக்கோம். அது மாதிரி இருந்துட்டு ரொம்ப விசித்திரமான ஒரு பிரகிருதி. இப்போ 11வது ஸ்லோகத்தை சொல்கிறார், அவஜானந்தி மாம் மூடாக மானுஷியம் தனுமாஷ்டம் பரம்பவம் அஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். அதாவது லோகத்தில் எல்லாருமே நம்ம பரத்துவத்தை கொஞ்சம் காட்டணும், பரத்துவத்தை கொஞ்சம் காட்டணும். ரொம்ப சௌலபியமாக இருந்தால் வச்சுக்கோ பசங்க கூட மதிக்காது, வாடா கண்ணா எவ்வளோ கொஞ்சிட்டு இருந்தோம்னா ஒரு மிரட்டு மிரட்டினோம்னா மசியாது. அடிக்கடி அந்த ஒரு இது அந்த உதார மெயின்டைன் பண்ணாதான் லோகம் நம்ம மதிக்கிறது. பெருமாள் என்ன பண்ணுறார், பாவம் ஐயோ இவெல்லாம் கஷ்டப்படுறாளே நம்மளை பற்றி இவெல்லாம் தெரிஞ்சுக்கிறோமே சொல்லிட்டு மனுஷ ரூபத்தில் வரார். மனுஷ ரூபத்தில் வந்தால் இவனும் நம்மளை மாதிரி ஒரு மனுஷன்தான் அப்படின்னு நினச்சிட்டு அதான் சொல்கிறார். அவஜானந்தி மா மூடாக அவஜ்ஞா அப்படின்னா கண்டெம்ப்ட் டிஸ்ரிகார்ட், அவஜானந்தினா தே டிஸ்ரிகார்ட் மீ மாம் என்னை மூடாக நான் எப்படி இருக்கேன்
மானுஷீம் தனும் ஆஸ்ரதம். ஒரு மனுஷ பிறவியில வந்தன்னா துயரின்றி துயரில் மானிட பிறவியில் தோன்றி திருவாயிலாகவே அவர் சொல்ற ஒன்றாம் பத்தில் அடுத்தபடி சொல்கிறாங்க. அப்படி என்ன பண்ணுறான்னா மனுஷ பிறவியில் வந்து பிறக்கிறான். பிறந்தாத ஜனங்கள் என்ன பண்ணுறான்னா நம்மளை மாதிரி ஒருத்தர் தான். அப்போ சில பேர் சில சமயம் தோன்றது அட்லீஸ்ட் சில பதவியில் இருக்கிறவா ரொம்ப சுலபமாக இருக்கக்கூடாது. ஏன்னா இருந்தால் அவள் கமாண்டர் அரெஸ்ட் பண்ண மாட்டான். நம்ம மாட்டுக்கு எல்லாருமே அடியன் தாசன் சொல்லியிருந்தா வச்சுக்கோங்க, எல்லோரும் நம்ம வேலை நம்மளுக்கு வேலை கொடுக்க ஆரம்பிச்சிருவா. அதனால் ஸ்ரீ வைஷ்ணவத்துக்கும் இல்லை கொஞ்சம் பார்த்தா யூஸ் பண்ணிருக்கு. நம்மளே எல்லாத்துக்குமே அடியன் தாசன் சொன்னால் வச்சுக்கோ, அது மாதிரி தான் ஆயின்னு இருக்கு. ரொம்ப அடியன் தாசன்னா அவள் நம்ம வேலை கொடுக்க ஆரம்பிச்சிரு, அப்புறம் சுவாமி அப்படின்னா அவத்தி அவன் எப்படி பண்ணும் அப்படிங்கிற. அப்போ அந்த பதவியில் இருந்தோம்னா கொஞ்சம் வச்சுக்கணும் போல. ஏன்னா பகவானே சொல்கிறான், மாம் மானுஷீம் அனுமாஷதம் மாம் அவஜானந்தி பரம்பாவம் அஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். என்னை பற்றின அந்த சுப்ரீம் லார்ட்ஷிப் இருக்கோம்னா அதை தெரிஞ்சுக்காமல் என்னுடைய உயர்ந்த பிரகிருதி என்னுடைய உயர்ந்த தன்மையை தெரிஞ்சுக்காமல் இந்த மாதிரி வளம் ஊடாகன்ற. ஏவம் மாம் பூத மகேஸ்வரம், ஏவம் மாம் மாம்னா யாரு, பூத மகேஸ்வரம் அனைத்து பூதங்களுக்கும் மகா ஈஸ்வரன். ஈஸ்வரன் சொல்ல மகேஸ்வரன் சொல்கிற இடத்துல இந்த மகேஸ்வரன்ற பதம்ன்றது அப்ஜெக்டிவ். அது லோகத்தில் பொதுவாக மகேஸ்வரன் ஒரு தெய்வத்துக்கு பேர் இருக்கலாம், ஆனால் இதில் மகேஸ்வரன் சொன்னால் லார்ட் ஆஃப் லார்ட்ஸ் அந்த மாதிரி அர்த்தம் இருக்குல்ல. டுவெல்லிங் சர்வஜம் சர்வஜம் சத்தியசங்கல்பம். ராமானுஜர் என்ன பண்ணுறாருன்னா அந்த மாம்க்கு பூத மகேஸ்வரம்க்கு இப்போ விசேஷங்கள் வைக்கிறார். சர்வஜம் சர்வம் ஜானாதி இது சர்வஜா, அனைத்தையும் அறிந்தவன். சத்தியசங்கல்பம், நான் ஒரு சங்கல்பம் பண்ணேன்னா அந்த சங்கல்பமானது பொய்க்கவே பொய்க்காது, அந்த சங்கல்பமானது பொய்க்காது, நடந்தே தீரும். நிக்கில ஜெகதேக்க காரணம், அனைத்து உலகத்துக்கும் ஒரே காரணம். ஏன் ஒரே காரணம் சொல்லணும்னா லோகத்தில் பொதுவாக நம்ம பார்க்கச்சே ஒரு ஃபேக்டர்னால ஒன்றுமே நடக்கிறது இல்லை, நிறைய காரணங்கள் தேவையாக இருக்குது. ஒரு மெட்டீரியலுக்காக சாமான வேணும் முதல்ல, அப்புறம் உபகரணங்கள் வேணும், அப்புறம் அந்த கர்த்தா ஒருத்தர் வேணும். இப்படி இவரே சொல்லப்படுற 18வது அத்தியாயத்தில் எத்தனை ஃபேக்டர்ஸ் இன்வால்வ்டுன்னு. ஆனால் இந்த இந்த சிருஷ்டி இந்த ஜகத்துக்கும் அப்படி தானா? பெரும்பாலும் ஒன் ஆஃப் த ரீசன் தான் கேட்டால் இஸ் அ ஒன்லி ரீசன், ஜெகதேக காரணம், நிகில ஜெகதேக காரணம், பரம காரணிகத்தையா சர்வ சமாஸ்ரேனியத்வாய. இப்போ இதுக்கு என்ன ஹேத்து, இதுக்கு எதுக்கு இந்த மாதிரி வரணும், எதுக்கு ராமனாக பிறக்கணும், எதுக்கு கிருஷ்ணா பிறக்கணும்னா கருணை தான் காரணம். பரம காரணிகத்தையா அவனுடைய கருணை இறங்கி வரான். சர்வ சமாஸ்ரேனியத்தை நீயத்வாய, அனைவரும் வந்து அடையும்படி இருக்கணுன்றதுக்காக எங்கே பிறந்தான், இப்போ கோகுலத்திலிருந்து பிறக்கணும். பிறந்ததே கூட ராமன் கூட பாருங்கள் காட்டுக்கு போனதுக்கு இதுவே கூட காரணமாக இருக்கலாம். அயோத்தியாவில் இருந்தாருன்னா யாரும் தெரிஞ்சிருக்க பற்றி எத்தனை போய் போயிருக்க போறா, காட்டுக்கு வந்து இங்கெல்லாம் வந்ததுனால தான் இங்கெல்லாம் கூட கோவில் வச்சுட்டுருக்காரு. அங்கங்கே போனால் அது அதுக்கு ஐதீகம் இருக்குது அந்த கோவிலில். அப்போ அந்த கருணையினால தான் அனைவரும் வந்து அடையணும்னு சொல்லிட்டு அதை தான் மகான்கள்லாம் ஸ்தோத்திரத்தாங்க எடுக்கிற. கையாது சுத்த வாயசன்னு பிரகலாதனை கருள் பண்ண, ஒரு காக்கை கருள் பண்ண அப்படின்னு சௌலபியத்தை காட்டுறதுக்காக அதெல்லாம் சுற்றி பண்ணுற. மானுஷியும் தனும் ஆசிரித்தம், ஒரு மனுஷ பிரிவில் வந்து ஸ்வகிருத்தைஹி பாப கர்மபிஹி மூடாக அவஜானந்தி. எது தடுக்கிறதுன்னு கேட்டால் பாபம் தான் தடுக்கிறது. ஏன் சில பேருக்கு பக்தி வருது, ஏன் சில பேருக்கு பக்தி வரலன்னா அவள் அவளுடைய பாபம் தான் காரணம். அந்த பாப விசேஷம் இருக்கிறவருக்கு பக்தியானது வராது, பெருமாளத்தில் வராது. ஸ்வகிருத்தைஹி பாப கர்மபின்னு போட்டுட்டார். ஸ்வகிருத்தைஹி பாப்பம் தான் யாமன்ல யாரோ பண்ணிருக்கான்னு சொன்னா சரி சொல்றது உண்டுனோ, பித்திருக்கள் பண்ணது நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கோம் சமாளி தப்பிச்சுக்கிறா, எங்கள் பெரியவாத பண்ணிட்டு பேருக்கா நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படிலாம் எல்லாம் ஸ்வகிருத்தைஹி அபாவா தான் பண்ணுறது தான். நமக்கு நிச்சயமாக அதில் பங்கு இருக்குது, நம்ம அதெல்லாம் எஸ்கேவாகவும் முடியாது. நம்ம சஃபர் பண்ணுறோம்னு சொன்னால் நிச்சயமாக நம்ம வந்து ஒன் ஆஃப் த இம்பார்ட்டன்ட் ரீசன்ஸ் அதில் அது இருக்க முடியாது. அப்படி பாப்ப கர்மபிஹி மூடாக அவஜானந்தி. அதனால் என்ன பண்ணுறான்னா மூடர்கள்லாம் என்ன அவமதிக்கிறார். பிராகிருத மனுஷ சமம் மன்யந்தே, ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய மனுஷனை நானும் ஒன்று நினச்சிக்கிறேன். பூத மகேஸ்வரஸ்ய மம அனைத்துக்கும் மகேஸ்வரனாக இருக்கக்கூடிய என்னுடைய அபார காருண்ய ஔதாரிய சௌசீல்ய வாத்சல்யாதி நிபந்தனம் மனுஷத்துவ சமாஸ்ரயண லட்சணம் இமம் பரம்பாவம். இப்படி அபார அபாரனா எல்லையில்லாத ஒரு கருணை, ஒரு ஔதாரியம், சௌசீல்யம், வாத்சல்யம் இதெல்லாம் இருக்கணும். இதெல்லாம்
இந்த மனுஷ மனுஷத்துவ சமாஷ லட்சணமாக இருக்கணும், அதுக்கெல்லாம் மனுஷ எல்லா மனுஷன் அடையிறதுக்கு இதெல்லாம் காரணங்களாக இருக்கணும். அதான் இமம் பரம்பாவம் அஜானந்தா, இப்படிப்பட்ட உயர்ந்த தன்மை அறியாமல் மனுஷத்துவ சமாசயன மாத்திரேன எதோ விட்டுடுறா, அபார காரணி யோதனால மனசில் தெரியல, மனுஷத்துவ சமாசன மாத்திரேன மாம் இதர சஜாத்தியம் மத்வா திரஸ்குர்வந்தி இத்தியர்த்தா. எல்லா மனுஷாலும் போய் பார்க்கலான்றதுனால என்ன நினைக்கிற எல்லாரும் வெரி காமன் ஃபெமிலியாரிட்டி பிரீட்ஸ் கண்டெம்ட்ன்றா இங்கிலீஷில், ஃபெமிலியாரிட்டி பிரீட்ஸ் கண்டெம்ட். என்னென்னா அடிக்கடி பக்கத்துலேயே இருப்பா, அவன் நம்ம ரொம்ப பொருட்டு இருக்காது, என்றைக்கோ யாரோ வருவா பாருங்க ஒரே ஆஹா ஓஹம் கொண்டாடுவான், வாங்க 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 வாங்கணும், ஏன்னா பார்த்து ஒரு வருஷம் ஆயிருக்கும் ஏதாத்துலேயே இருப்பா, ஆனால் அவன் நம்ம டெய்லி பார்த்துட்டு இருக்கோம். சரி அப்புறம் பேசுறேன், இல்லை ஃபோன் வந்தால் பாருங்க, ஃபோன் வருது யாரோ ஒருத்தர் வந்திருக்கா டெய்லி பண்ணுற ஃபோன் பண்ணுவார், நான் அப்புறம் பேசுகிறேன் யாரோ வந்திருக்காருன்னு சொல்லி கட் பண்ணிவிடுவோம். ஏன்னா இந்த ஃபெமிலியாரிட்டி இருந்தாலே அது ஒரு ப்ராப்ளமாக இருக்கும். அது மாதிரி வர என்ன பண்ணுறான்னா இவனும் நம்மளை மாதிரி ஒருத்தன் தான் அப்படின்னு மத்துவா திரஸ்குர்வந்தி இத்தியர்த்தா. ஏன் சௌலபியம்னு என்னவா சுலபனா இருக்கிறது அக்சசிபிலிட்டி, அது தமிழ்ல தப்புன்னு சொல்லல, அது புரிஞ்சிக்க மாட்டேன்ற அவளோட அஜ்ஞானம், அது பகவான் மேலே தோஷம் இல்லை. நான் சும்மா ஒரு வேடிக்கைக்காக ரொம்ப சொல்லப்போ இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன், ஆனால் பகவான் வந்து சொல்லப்பேனா இருக்கான், நம்மளால் அதை புரிஞ்சிக்க முடியல. நம்ம டெண்டன்சி பாருங்க, இப்போ நானே பார்க்குறேன், இப்போ சுவாமியா இருக்கான்னா பெரிய அவள் வந்து முதல்ல அடியதாஸ் சொன்னது அப்புறம் சில பேர் சொல்கிறதுக்கு வழக்கம் வச்சுட்டு இருக்கா, அவள் என்ன நினைக்கிறா ஓ நம்மளை பார்த்து சொன்னார் அப்படின்னு நமக்கு ஒரு இது ஏற்படுறத ஒழிய நம்ம தான் முதல்ல சொல்லணுன்ற எண்ணத்தில் அவள் சொல்கிறா பெரியவா, அது அவளுடைய அந்த பக்குவத்தை குறிக்கிறது, அதை நம்ம புரிஞ்சுக்கலையே. அவராக தெரியுமே எல்லாருக்கும் சொல்லிட்டு பாரு நம்ம கரெக்டாக பண்ணோம்னா, அப்போ என்ன ஆகுதுன்னா அவருடைய பாவத்தை உயர்ந்த பாவம் அது, அந்த பாவத்தை நம்மளால் அப்ரிஷியேட் பண்ண முடியல, ஏன்னா நம்மளுடைய நமக்கு அந்த பக்தி இல்லை அந்த கர்மா தடுக்கிறதுன்னு சொல்கிறேன். அவன் இருக்கிறது அவனுடைய ஒரு சௌசியலே சோ இதெல்லாம் குணங்கள்லாம் இருக்குது, ஆனால் சாதாரணமாக இருக்க ஜனங்களுக்கு கண்ணன் தானே வந்து இடப்பையன் இல்லை இங்கே வந்து பிறந்த அவன் தானே அப்படின்னு சொல்லிட்டு போய்ட்றான், அவனால் அவளுக்கு தெரியல யாருன்னு சொல்கிறேன். ஏன்னா அதே கண்ணனை சில பேர் நன்றி அப்படின்னு இருக்காளே, மாலாக்காரன் எவ்வளோ பேர் சொல்கிறாலும் அவளாக தெரிஞ்சுட்டுருக்காளோ, ஏன்னா அவள் இருக்கக்கூடிய பக்தினால விதுரக்கு தெரிஞ்சிருக்கு, பீஷ்மருக்கு தெரிஞ்சிருக்கு, அக்ரூவர் எவ்வளோ பேர் இருக்கா, ஏன்னா அவளுக்கு அந்த பக்தி இருந்தது, ஞானம் இருந்தது, அந்த கர்ம வாசனை கம்மியாக இருந்தது. சிசுபாலன்லாம் இருக்கான் வச்சுக்கோங்க, ருக்மிவன்லாம் இருக்கான், என்ன சொல்கிறான் கிருஷ்ணனப்புடி இல்லை துரியோதனன் இருக்கான், அதுக்காக வந்த இடங்களுக்கு. பன்னெண்டாவது மோகாஷா மோக கர்மானோ மோக ஜானா விசேதசஹ ராட்சசீம் ஆசிரியம் சேவ பிரகிருதி மோகினியும் ஸ்ருதாஹ. மோக மோகன்ற சொல்ல புரிஞ்சுக்கிறதுக்கு அமோகம்னு தமிழை சொல்லுவா, இந்த வருஷம் விளைச்சல் அமோகம், அமோகம்ன்றது சம்ஸ்கிருத பதம், அமோகம்னா பொய்க்கலைன்னு அர்த்தம். அப்போ மோகம்னா பொய், மோகம் அப்படின்னா பொய், அமோகம் அப்படின்னா பொய்க்கலை, இந்த வாட்டி எனக்கு கைவிடலை அப்படின்னு சொல்கிறமா இல்லையா அந்த அர்த்தம். அப்போ அமோக ஆஷாகா அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பொய்யான ஆசை, ஒரு டெலியூஷன், ஒரு மோகம், அதனால் ஏற்பட்ட ஆசையை உடையவர்கள், அதனால் மோக கர்மானாக அப்படியே தன்னைத்தானே ஏமாத்திக்கிறதுக்கு உண்டான கர்மா அப்படின்னு இருக்கிறவா. மோக ஞானாக பொய்யான ஞானத்தை உடையவர்கள் விசேதசா விகத சேத், அதாவது அந்த இதை இழந்தவா, யோசிக்கிற புத்தியோ தன்மையோ ஞானத்தை இழந்தவன் அர்த்தம். இவெல்லாம் யாருன்னு கேட்டால் என்ன பண்ணுறான்னா ராட்சசியும் ஆசுரியும் செய்வ பிரகிருதி மோகினியும் ஸ்ருதாக. ராட்சசியும் ஆசுரியும் ராட்சசர்களாகவும் அசுரர்களாகவும் அவா தன்மையை அடைந்து இவாள புத்தியும் நாசத்தை அடையிறது. யார் இவாளாம் கேட்டால் இவா தான் மாம் மூடாக அவஜானந்தி மேலே சொன்னாலும் அவாளாம் இவாளாம் அவள் லட்சணத்தை சொல்கிறார். ஏன்னா அவளுடைய தன்மை என்ன ஆகுதுன்னு கேட்டால் மாறி போயிடுது, ஒரு அறிவின்மையை அவள் வந்து எடுத்துட்டார். மம மனுஷத்துவே என்னுடைய நான் மனுஷனாக வந்திருக்கேன்னு சொன்னால் அதில் பரமகாருண்யாதி பரத்வ திரோதான கரீம் ராட்சசையும் ஆசிரியம்ச்ச மோகினியும் பிரகட்டியும். நான் மனுஷனாக வந்திருக்கேன்னு சொன்னால் மனுஷனாக பிறந்திருக்கேன் எப்படி எதனால் பரமகாருண்யாதி பரத்வ, நான் பரனாக இருந்தால் கூட ஒரு கருணையினால் மனுஷனாக வந்திருக்கேன்னு சொல்லணும்னா அந்த தன்மையை அந்த அந்த பரத்வத்தை திரோதான கருண மறைக்கக்கூடிய ராட்சசியும் ஆசிரியம் மோகினியும் பிரகிருத்தியும் ஆசிரிதாக.
அதை அதை அவளால் பார்க்க முடியல. ஏன் பார்க்க முடியலன்னா அதை மறைக்கிற மாதிரி அவளுக்கு அந்த ராட்சச ஆசுர பிரகிருதிகளாக ஒரு மோகிச்சு போய் கிடக்கா அவளாம். மோகாஷாக மோக வாஞ்சிதாக நிஷ்பல வாஞ்சிதாகனு சொன்னால் ஒரு அஸ்திரமான விஷயங்கள்லாம் ஆசை உடையவர்கள், ஸ்திரமான விஷயத்தில் அவளுக்கு ஆசை இல்லை. மோக கர்மானகன்னு சொன்னால் மோகாரம்பாக, மறுபடியும் அவளுடைய கர்மா எல்லாமே மேலும் மேலும் போய் அதிலே உயரத்துக்கு உண்டான கர்மாவாக இருந்துன்னு தவிர வசதிக்கிறதுக்கான கர்மா இல்லை. மோக ஞானாக சர்வேஷு மதியேஷு சராச்சரேஷு அர்த்தேஷு மயிச்ச விபரீத ஞானத்தையா நிஷ்பல ஞானாக, எல்லாத்துலையும் விபரீதமான ஞானம். ஞானம் வந்து மூணு விதமாக சொல்லலாம். ஒன்று வந்து யோகசாஸ்திரத்தில் படிச்சிருப்பேர் தர்மி தர்மம்னு பெயர், தர்மி தர்மம்னு பெயர். இப்போ அந்த சேர் இருக்குன்னு சொன்னால் சேர் தர்மி, சேரில் வந்து ப்ளூ கலரில் இருக்குன்னு வச்சுக்கணும். இப்போ சேர் தர்மி ப்ளூன்றது தர்மம். இப்போ அந்த ப்ளூ கலர் சேரை ப்ளூ கலர் சேராகவே கிரகிச்சிக்கிறது உண்மையான கரெக்டான ஞானம். சேரை கிரகிச்சிக்கிறோம் ஆனால் ரெட்டு சேர்னு தெரிஞ்சுக்கிறான் ஏதோ காரணத்தினால. அப்போ தர்மியை கிரகிச்சிக்கிறான், தர்மத்தை சரியாக கிரகிக்கலை. இது ரெண்டு. மூணாவது அதை அதை டேபிளாக பார்க்குறது, இல்லை வேறு ஏதாவது இதுவாக பார்க்குறது. இப்போ தர்மியிலேயே குழப்பம். இந்த மாதிரி விபரீதமான ஞானங்கள் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. உள்ளதை உள்ளபடி தெரிஞ்சுக்காம வேறு ஏதாவோ புரிஞ்சுண்டு இந்த மாதிரிலாம் இருக்கணும். அதெல்லாம் ஏ வருதுன்னா அதெல்லாம் அஜ்ஞானம். அந்த அஜ்ஞானத்துக்கு காரணம் கர்மா வாசனான படிப்படிய காரணங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி என்னிடத்துலேயும் என்னை சேர்ந்தவற்றிலும் அர்த்தேஷு மகிழ்ச்ச விபரீத ஞானத்தையா நிஷ்பல ஞானாக, தப்பாக புரிஞ்சுட்டு தப்பாகவே ட்ரீட் பண்ணிட்டு இருக்கா அவலாம். விஜயத்த ததா சர்வத்திர விகத யாதாத்ம ஞானாக, அனைத்து விஷயங்களிலும் உண்மையான அறிவை பெறாதவர்கள். மாம் சர்வேஸ்வரம் சர்வேஸ்வரன் என்னை இதர சமம் மத்வா, சகல இதர விசஜாதியன்னு சொல்லணும் பெருமான். தன்னை காட்டிலும் ஒத்தார் இல்லாத ஒத்தார் மிக்காரு இளையாத மாமாயான்னு அவர் சொல்கிறார் இல்லையா. தனக்கு ஈக்குவலாக யாரும் கிடையாது, தன்னை மிக்க தாண்டி யாரும் கிடையாது, எல்லாமே அவனுக்கு இருக்கிறவா தான். ஆனால் அவன் எப்படி நினச்சிக்கிறா எல்லாரும் இதர சமம்னா இவனும் மிச்ச பேர் மாதிரி ஹீ சொல்ற ஒன்ன வாங்கம் அப்படின்னு நினச்சிட்டு எத் கத்து மிச்சந்தி என்னை குறித்து எதை பண்ணு நினைக்கிறாளோ எத் உத்திஷ்ய ஆரம்பான் குருவத்தே தத் சர்வம் மோகம் பவதி இத்தியர்த்தா. அவளுடைய செயல்கள் எல்லாமே என்னவா இருக்கு, எல்லாம் வீணாக போகிறதுன்னு அர்த்தம். எதுவும் அவளுக்கு பலனை கொடுக்க போகிறதில்லை, ஏன்னா உண்மையான என்னுடைய நேச்சர் அவள் புரிஞ்சுக்கலன்னு சொல்கிறார். சரி, இதுக்கு இன் கான்ட்ராஸ்ட் மகா ஆசிரிதாக அடைந்தவர்கள், அதை ஆசிரியத்து இருப்பவர்கள் ஸ்ரை அந்த ஆசிரிய இது, அதாவது அதில் அதை அந்த பக்கம் போனவான்னு அர்த்தம், அதை வச்சுட்டு இருக்கவான்னு அர்த்தம். இதுக்கு நேர்மாறாக யார் இருக்கான்னு கேட்டால் மகாத்மானஸ்து மாம் பார்த்த தெய்வீம் பிரகிருதி ஆசிரிதாக பஜந்தி அனன்ய மனசக ஞாத்வா பூதாதிம் அவ்யயம். மகாத்மானஸ்து இந்த தூன்ற பதம் சில சமயம் அந்த டிஃபரன்ஸை காட்டும். மகாத்மானஸ்து அப்படின்னா மகாத்மாக்களோ தமிழ் சொல்லமோ இவர்களோ, அவள் என்ன பண்ணுறான்னு கேட்டால் பார்த்த தெய்வீம் பிரகிருதி ஆசிரிதாக, அவள் என்ன பண்ணுறான்னு கேட்டால் பின்னாடி சொல்லப்படுற எல்லாத்துக்கும் இந்த இது இந்த புத்தியினுடைய பேதங்கள்லாம் பின்னாடி சொல்லப்படுறாரு. எப்படி கிரகிச்சுப்பான், சத்வகுணம் ஓங்கியிருந்தால் என்னதை கிரகிச்சுப்பான், ராஜச குணம் இருந்தால் எப்படி கழிச்சுப்பான், தாமச குணம் எப்படி கழிச்சுன்னா பின்னாடி எல்லாத்துக்கும் விஸ்தரமாக வரப்போறது பின்னாடி. அதனால் இப்போ இவ்வாறு அப்படின்னு கேட்டால் தெய்வீம் பிரகிருதி மாஷ்டாக ஒரு தெய்வத்தன்மையை அடைந்தவர்கள் பஜந்தி என்னை பஜிக்கிறார்கள். எப்படி அனன்ய மனசா, அனன்ய மனசான்னு சொன்னால் ஒன் பாயிண்டட் டிவோஷன், வேறு எங்கேயும் போகாமல் அப்படி. ஞாத்வா பூதாதின் அவ்யயம், என்னுடைய இந்த ஐஸ்வர்யங்கள் பூதங்கள்லாம் இருக்கணும், என்னுடைய இந்த இதெல்லாம் இருக்கணும், அதெல்லாம் தெரிஞ்சுன்னு என்ன பண்ணுறா, என்னை ஒரு ஒருமித்த ஒரு இதோட என்ன வழிபடுறான்னு சொல்கிறார். ஏது ஸ்வகிருதைஹி புண்ணிய சஞ்சயைஹி மாம் சரணம் உபகம்ய வித்வஸ்த சமஸ்த பாபந்தாக. அங்கே போட்டுண்டார் பாபராசிபிகின்னு போட்டுண்டார், அங்கே பாபத்தினாலும் போட்டுண்டார், இங்கே புண்ணிய சஞ்சயைஹி அவா பண்ண புண்ணிய விசேஷம், அதுக்கெல்லாம் காரணம் உண்டு. அதுக்கு பெருமாளுடைய ஒரு சுக்ருதம், இவா பண்ண சுக்ருதம், பெருமாளுடைய ஒரு கடாட்சம், ஆச்சாரிய கடாட்சம், நிறைய காரணங்கள் இருக்குது ஏன் ஏற்படுதுன்னு. அப்படி புண்ணிய சஞ்சயின்னு சொன்னால் அவர் பண்ண புண்ணியத்தினால மாம் சரணம் உபகம்ய, என்ன சரணம் அடைஞ்சி வித்வஸ்த சமஸ்த பாப பந்தாக,
அனைத்து விதமான பாப பந்தங்கள்லேருந்து விடுபட்டது விடுபட்டவன் அர்த்தம். அதான் பாஷ்யக்காரர் வந்து யமுனாச்சாரியத்தை பற்றி தண்ணி நிகழ்ச்சி எத் பதாம்பூருக தியான வித்வஸ்தா சேஷ கல்மஷா, எவருடைய திருவடி தாமரை தியானம் பண்ணதுனாலேயே வித்வஸ்த நான் வந்து அனைத்து விதமான பாப்பங்கள்லேருந்து விடுபட்டேன்னு தன்னை சொல்லிக்கிறேன். அந்த மாதிரி தெய்வீம் பிரகிருதி மாஷத்தாக ஒரு தெய்வத்தன்மையை அடைந்து மகாத்மனாகத்தே என்ன பண்ணுறாவா, பூதாதிம் அவ்வியம் வாங்மனசா கோச்சர நாம கர்மஸ்வரூபம், வாங்மனசா அகோச்சர நாம கர்மஸ்வரூபம், வாக்கினாலும் மனசினாலும் எட்ட முடியாத. ஏன்னா சம்டைம்ஸ் நமக்கே லௌகிகமாகவே மனசில் சில விஷயம் படுறது, ஆனால் வெளில சொல்ல முடியாமல் தவிக்கிறோம், இல்லை அது இல்லை அது எப்படி சொல்கிறது தெரியலன்னு சொல்கிறோம். அதனால தான் வாக்கு மனசு இரண்டுக்கும் அப்பாற்பட்டதுன்னு சொல்கிறோம். ஏன்னா சில பேருக்கு சாமர்த்தியம் இருக்குது வாக்கால் சொல்லிடுற, சில பேருக்கு சொல்ல முடியல ஏன்னா அந்த வாக்கு சக்தி இல்லை, ஆனால் மனசில் புரிஞ்சுக்கிட்டாத இப்படி அது ரெண்டுமே முடியாது. இங்கே மனசாலும் வாக்காலும் அகோச்சர நாம கர்ம ஸ்வரூபம், அவனுடைய பெயர் என்ன செயல் என்ன ஸ்வரூபம் எதுவும் தெரிஞ்சுக்க முடியாது. பரம காரணிகதையா சாதுபரித்ரானாய மனுஷ்யத்வேன அவதீர்ணம் மாம் ஞாத்வா, எதுக்காக பிறந்திருக்கார் பகவான், பரம காரணிகதையா சாது பரித்ராணாய. இன்ட்ரடக்ஷன்லேயே போட்டுட்டார் பாஷ்யக்காரர் எதுக்கு அவதாரம் அப்படின்றது சொல்லிச்சு. அக்ரூர மாலாக்காராதீன் பரம பாகவதான் கிருத்வா பாண்டு தனி யுத்த பிரோத்சாக வியாஜேன வேதாந்த விஷயம் ஞான கர்மானுகிரகீதம் பக்தி யோகம் அவதாரயமாச பூபார முதல்ல போட்டிருப்பாரு. பூபார அவதாரண அபதேசேன அஸ்மதாதீனாம் அப்படி சமாசீனத்வாய அவதீரிய, ஃபஸ்ட்டு ஸ்லோகத்துக்கு இன்ட்ரடக்ஷன் அந்த எப்பதாம் போருகருக்கு கீழே 41வது பக்கத்தில் நம்ம போட்டுக்கார், 41st பேஜில் முதல்லயே இன்ட்ரடக்ஷன்லேயே கொடுத்துறாரு காரணத்தை, இந்த பூமியினுடைய பாரம் இருக்கணும் அதை இது பண்ணுறதுக்காக. அது அப்படியே ஓட சொல்வர் எதுக்குன்னு சொல்லிட்டு பக்தியை வளர்க்குறதுக்காக பக்தி யோகத்தை தெரிவிக்கிறதுக்காக பாகவதாலெல்லாம் தன்னை வந்து ஆசிரியக்கணுன்ற காரணத்துக்காக இந்த பக்தி யோகத்தை வந்து அவதாரம் பண்ணினார் அப்படின்னு அங்கே சொல்கிறாருன்னு அதே இதுதான் இங்கே சொல்கிறார். இப்போ எதுக்காக கேட்டால் சாது பரித்ராய மனுஷ்யத்வேன அவதீர்ணம் மாம் ஞாத்வா அனன்ய மனச மாம் பஜந்தி, அப்படிப்பட்டவர்களை அறிந்து கொண்டு என்னையே பஜிக்கின்றனர். மத் பிரியத்வ அதிரேக்கேன மத் பஜனேன வினா மனசாச்ச ஆத்மனச்ச பாக்கிய கர்ணானம் ச தாரணம் அலபமானாக, என்னிடத்துல பக்தியை செலுத்த முடியலன்னா ஒரு தவிப்பு அவளுக்கலாம். நமக்கு எப்படி இருக்குன்னு கேட்டால் ஒரு நிமிஷம் மூச்சு விட முடியல தவிப்பு தெரியுது நமக்கு, ஏன் ஒரு நிமிஷம் இல்லை தாகம் பயங்கரமாக எடுத்துருது இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது தீர்த்தம் அடிச்சுக்கிறோம் இல்லை மூச்சு உடம்புலாம் அடிச்சுக்கிறோம்னு நம்ம, அதுதான் நம்மளுக்கு என்னன்னு கேட்டால் நம்மளாம் நிறைய சேர்த்துக்கிறேன் நமக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக எனக்கு தான் சொல்லணும். அவளுக்கு அப்படி இல்லை பகவத் சிந்தனம் போயிடுது அப்படின்னா உடனே எதையோ இழந்துட்டா மாதிரி அவளுக்கு ஒரு இது அழிவார் வந்து இப்பெல்லாம் கதறார் காணவாரா அப்படின்னு கேட்குறாரு. எங்கே தெரியும் காணாமல் போயிட்டே வந்து எனக்கு காட்சி கொடுக்கக்கூடாதா, அந்த அனுபவத்தில் இருந்துட்டுருக்கார். அந்த அனுபவம் போயிடுத்துனா அவளுக்கு என்ன ஆகுதுன்னா தாரணம் அலம்பமானாக, அவளை தரிசிக்க முடியல அவளால், அந்த அனுபவம் தான் அவளை அந்த போஷணமே அந்த அனுபவம் தான். அப்படிப்பட்ட மத் பஜனைக பிரயோஜனாக பஜந்தே, பகவானை பஜிக்கிறதுக்கு என்ன பிரயோஜனம் கேட்டால் அந்த பஜித்தல் தான், வேற ஒன்றும் இல்லை. போவான் போகின்றாரேன்னு ஆண்டால் போவான் போகின்றாரேன்னா என்ன, நம்ம போகிற வாக்கிங் மாதிரி இல்லை, நம்ம வாக்கிங் போயிட்டு கூட நிறைய எடுத்துகிட்டு போகிறோம், அதை போட்டு கேட்கணும் இதை போட்டு கேட்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை. அங்கே வாக்கிங் போகிறதுக்குன்னா வாக்கிங் போகிறதான், வேறு பிரயோஜனமே கிடையாது. ரெண்டு பாட்டை மனப்பாடம் பண்ணுவோம், ரெண்டு உபன்யாசம் கேட்போம், இதெல்லாம் எதுவும் கிடையாது. வாக்கிங் இல்லை ஃபோன் கால்ஸ் தான் மிஸ் பண்ணுறா சில இது பண்ணுறா அதெல்லாம் கிடையாது. வாக்கிங் எதுக்கு போகிறதுனா போவான் போகின்றாரு, போகிறது மட்டும்தான் பிரயோஜனம். அது மாதிரி என்னை பஜிக்கிறதுக்கு என்ன பிரயோஜனம் கேட்டால் பஜிக்கிறது மாத்திரம் தான் பிரயோஜனம். அப்படிப்பட்டது சததம் கீர்த்தையந்தோ மாம் எதந்தச்ச திருடவிரதாக நமஸ்யந்தச்ச மாம் பக்தியா நித்தியுக்தா உபாசதே. 14 திருப்பி அவளை பற்றி சொல்கிறார். சததம், சததம்னா சந்ததம், சந்ததம் பாகிமாம் பாட்டெலாம் அது பாருங்கள் சந்ததம்னா ஆல்வேஸ், சததம்னா
எப்பொழுதும் கீர்த்தயந்த மாம். உலோகர் சிரிக்க நின்னாடி. மூணாம் பத்தில் ஆழ்வார் சொல்கிறார் இப்படிலாம் பண்ணுறான். பெருமையும் நானும் தவிர்ந்து பிதற்றமின் பேதமை தீர்ந்தேன்னு எப்பப்பா நாம சங்கீர்த்தம் ஒரு காலத்தில் நடந்திருக்கு. அந்த சம்பிரதாயமானது இருந்திருக்கு. ஏன்னா ஆழ்வார் அதுக்கு எவிடன்ஸ் கொடுக்குறார். இதில் தலையினோடு ஆதனம் தட்ட அப்படி குதிச்சியெல்லாம் ஆடிருக்கான். அந்த காலத்தில் பகவன் நாம சங்கீர்த்தம்லாம் பண்ணியிருக்கான். அந்த 11 பாட்டில் எவிடன்ஸ் கொடுக்குறாரு இப்படிலாம் பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு. அப்படி என்ன பண்ணுறா, நமஸ்யந்தா கீர்த்தயந்தா மாம், என்ன என்னுடைய கீர்த்தனத்தை பாடி, யதந்தா திடவிரதாகா, அதுலேயே திடமான விதத்தை உடையவர்கள், அவா நித்திய யுக்தாகா, எப்பொழுதும் என்னோடு கூடியவர், மாம் பக்தியா உபாசத்தே, பக்தியோடு கூட என்னை உபாசிக்கின்றனர். அத்தியர்த்தம் மத் பிரியத்வேன, அத்தியர்த்தம்னா வெகுவாக, மத் பிரியத்வேன என் மேலே கூட பிரீத்தி இருக்கணும். அதனால் மத் கீர்த்தன யதன நமஸ்காரைஹி வினா க்ஷணானு மாத்திரேபி. என்னமோ இருக்கா, சில பேர்லாம் நம்ம தெற்கு தேசத்தில் நம்ம நம்ம ரொம்ப வசதியாக நினச்சிட்டு இருக்கோம், ஆனால் வடக்கில் தான் பக்தி நிறைய இருக்குது. ஏன்னா அவாவா எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் பார்த்துட்டு அந்த பிருந்தாவன் அந்த இடத்துக்குலாம் போனோம்னா அங்கேயே இருக்கா, அங்கேயே இருக்க வேண்டியது. ஸ்ரீரங்கத்தில் போய் சில பேர் இருக்காங்களோ எல்லாத்தையும் விட்டுட்டு போய் எங்கே உட்காந்துருக்கா, ஸ்ரீரங்கத்துலேயே ரங்கநாசி. அது மாதிரி நார்த்தில் அந்த விரஜபூமியிலேயே நம்ம தேசத்துக்காரன் இல்லை வெளிநாட்டுக்காரன் கூட வந்து அங்கே இருந்துட்டு இருக்கா. ஏன்னா அங்கே இருக்கணும், அவ்வளோதான். எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து என்ன நான் டெய்லி இந்த பரிக்கிரமா போகிறது வர்றது இதே தான் அப்படின்னு கிடையாது. நாம சங்கீர்த்தனம் அதுவும் நீங்கள் அந்த இதுக்கு போய் எல்லாம் போயிருக்கல கண்டிப்பாக, ஏன்னா மறந்து இந்த மண்ணில் உகுந்து புறணும் இடம் இருக்குது. ஆ ரமன் ரேத்தி இருக்கு இல்லையா, அங்கே அப்படியே உள்ள பார்த்தாலே ஏகப்பட்ட புதுசாக இருக்கும். அங்கே எல்லாம் வயசானவெல்லாம் உட்காந்து மாலையை விட்டுன்னு உட்காண்டே இருக்கா உள்ள. என்னென்னா வேறு ஒன்றும் கரியமே கிடையாது அவளுக்கு, எல்லாத்தையும் விட்டுட்டு அங்கே வந்துட்டு அவள் வந்து அந்த உட்காண்டு ஜம பண்ண வேண்டியது, ஏதாவது ஆகாரத்தை போது வெளில வர வேண்டியது, திருப்பி இதே தான் பாகவதம் வாசிக்கிறது. இப்படியே இன்னும் இந்த காலத்தில் இருந்துட்டு இருக்கானா, அப்போ அந்த காலத்தெல்லாம் எப்படி இருந்திருப்பான் நம்ம யோசிச்சு பார்ப்போம். அந்த மாதிரி மத் கீர்த்தன எதன நமஸ்காரேஹி வினா, அதெல்லாம் இல்லாமல் க்ஷணானு மாத்திரே அப்படி ஆத்மதாரணம் அலபமானாக, ஜலத்திலேருந்து வெளில எடுக்கப்பட்ட மீன் மாதிரி தவிக்கிற என்னுடைய அனுபவம் இல்லாமல், மத்குண விசேஷ வாச்சீனி மன்னாமானி ஸ்மிருத்வா புலகித சர்வாங்காக. இதுக்கும் ஆழ்வார் தான் திருப்பியும், எத்திரம் உரையினோடு இணைந்திருந்து எங்கிருந்த எளிவேன்னு பாசுறோம். எங்கிருந்த எளிவேன்னு சொல்லிட்டு மூச்சையாடுற 6 மாதம் சம்பிரதாயமாக சொல்கிற விஷயம், எத்திரம் உரையினோடு எப்படி இப்படி கிட்ட இருந்துட்டு எப்படி இந்த உரலை போய் கட்டு இருந்தியே, எப்படி ஒரு சௌலபியமா அப்படின்னு நினச்சார். 6 மாதங்களில் மூச்சையாடுற அப்படியே அந்த அளவுக்கு அவளுடைய ஒரு இந்த குணத்துல ஈடுபாடு. மத்குண விசேஷ வாச்சீனி மண் நாமானி ஸ்மிருத்துவா, அதை நினைச்சு நினைச்சு எங்கிருந்த எளிவேன்னு இணைந்திருந்து அப்படின்னு நினைச்சுக்க நினைச்சிட்டு என்ன பண்ண மூச்சையாடு. புலகித சர்வாங்காக ஹர்ஷ கத்கத கண்டாக ஸ்ரீ ராமநாராயண கிருஷ்ண வாசுதேவ இது ஏவம் ஆதீனி சத்தம் கீர்த்தயந்தா. ஸ்ரீராம நாராயண கிருஷ்ணா வாசுதேவான்னு எப்ப பாரு அவ சொல்லிகிட்டே இருக்கா. அப்படிப்பட்ட சததம் கீர்த்தயந்தா ததாயேவ யதந்தா, அப்படியே முயற்சி பண்ணிட்டு மத் கர்மசு அர்ச்சனாதிகேஷு பந்தன ஸ்தவன கரணாதிகேஷு தது உபகாரகேஷு பவன நந்தன வன கரணாதிகேஷு. பவன நந்தன வன கரணாதிகேஷு சொன்னால் அதுக்கே தோட்டம் எடுக்கிறது. பெரியவர் பாசங்களை பார்த்தா அத்தனை பூ பேரெல்லாம் சொல்கிறார், புஷ்ப பேர் சொல்கிறாருன்னா அதை வச்சிருக்கிறாங்க, வச்சிருந்து அத்தனை இந்த பூ சூட்ட வர அந்த பூ சூட்ட வர சொல்லிச்சு அத்தனை பூக்கள் இருந்திருக்கு. எப்படின்னு நம்ம உண்மையே தெரியல, நம்ம தெரிஞ்சதான் மல்லி முல்லை ஏதோ பூக்கறை கொண்டு தான் தெரியுது. அப்ப அந்த காலத்துல இதே தான் சொல்லுங்க தெரியல, செண்பக பூ கொண்டு சொல்றவன் நிறைய சொல்றாரு அவர். அப்பனா அவளுடைய இதுவே இதுதான், ஒரு பூ பூத்தா கூட ஆஹா பெருமாளுக்கு நீங்க பூ பூத்திருக்கு, இதே சிந்தனம் தான். இந்த பூ பூக்களையே இந்த பழங்கா காய்களையே எல்லாம் பகவானை சமர்ப்பிக்கிறதுக்காக அப்படிப்பட்ட ஒரு பக்தி, அதுதான் அவளுக்கு எண்ணமே. ச திட சங்கல்பாக யதமானாக, திட சங்கல்பாக யதமானாக, அதாவது சில விஷயங்கள் சொல்லணும்னு தோன்றது. பகவான் யாருக்கு எப்படி பக்தி கொடுப்பான்னு சொல்ல முடியல. இப்போ நமக்கு ஸ்ரீ வைஷ்ணவாலாக இருக்கும், ஸ்ரீ வைஷ்ணவ இதில் பிறந்திருக்கோம், கொஞ்சம் இது உண்டு நமக்கு, அந்த நிறைய இது உண்டு. எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு பையன் வந்து படித்தான்,
அந்த பையன் வந்து இன்னைக்கு சொன்ன பிற்படுத்தப்பட்டோர் அந்த இதில் சேர்ந்தவன். திருவள்ளூர் தாண்டி எங்கேயோ ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பையன், ஹரிஜன் ஃபேமிலி வச்சுக்கோங்களேன், அதில் இருக்க பையன். அவளுக்கு இந்த வாசனையே கிடையாது, எந்த வாசனை கிடையாது, இந்த வைஷ்ணவ வாசனைலாம் கிடையாது. ஏதோ ஊர் ஊரில் ஒரு கோவில் இருக்குது, ஏதோ மாதிரி இருந்துட்டுருக்கான். அந்த பையனுக்கு திடீர்னு ஒரு இது ஏற்பட்டு அவனுக்கு யாரோ சொல்லிக் கொடுத்து அவனுக்கு விசுவாசம் வந்து அவன் வந்து பேசினான்னா நமக்கு வெக்கமாக இருக்கும். அவன் பேசுகிற பேச்சு பார்த்தீங்கன்னா அவன் சொல்ல காத்தால திருவாதிரம் பண்ணிட்டு சாப்பிட்டு வர்றது தாங்க, அதுவும் சாப்பிட்றது இல்லை. அவனுக்கு ஏதோ சொல்லி கொடுத்துருக்கா, ஏதோ அவனுக்கு உண்டான இருது. அதை அந்த அந்த பண்ணுற மூர்த்திக்கு அவன் அதை காமிச்சுட்டு அதை சாப்பிட்டு வரான். அதுதான் மேய்ச்சபடி வெளில சாப்பிட்றதே இல்லை. வெளில அங்கேயும் தருவான், கிராமத்துலேருந்து மெட்ராஸ் ஸ்டேப்பா கிட்ட யூனிவர்சிட்டி வந்து திரும்பியும் போகணும். போச்சு என்ன பண்ணுவான்னா பூ வாங்கிட்டு போவான். பாரிஸ் போயிட்டு போய் பெருமாளுக்கு புஷ்ப கைங்கரியம் உட்காந்து புஷ்ப கைங்கரியம் பண்ணுறது. இந்த பையன் என்ன பண்ணுறான், ஒரு நாள் ஒரு வாட்டி இப்போ இந்த எம்ஏ படிக்க வந்தான். ஏதோ வாசல் வந்து நான் படிக்க முடிச்சு அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து 10 பேர் 15 பேர் சேர்ந்து அகோபிலத்தில் 3 ஏக்கர் இடம் வாங்கி போட்டு அதை புஷ்ப செடியெலாம் வச்சு ஆளு கால் மாற்றிட்டு அதை பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் இப்போ என்ன பண்ணுறா தெரியாது, பட் சொல்கிறேன் அந்த மாதிரிலாம் ஒரு ஒரு பக்தியை யாருக்கு கொடுப்பான்னு தெரியாது. பகவான் இங்கே இருக்கிற இதெல்லாம் விட்டுட்டு என்ன சின்ன வயசு தான், 20 கல்யாணம்லாம் பண்ணிக்கிறவங்களும் இருக்க வாழ்க்கையில் எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த 5-6 பசங்க அங்கே போய் தான் கையில் இருந்த காசெல்லாம் போட்டு இடத்த வாங்கி அங்கே பூவெல்லாம் வச்சு அதுக்கு ஏகப்பட்ட அப்போசிஷன் நல்ல காரியம் பண்ணுறதா இருந்தால் வச்சுக்கோ, எல்லோரும் முதல்ல எனக்கு கூட உனக்கு கொடுங்க, அது மாதிரி அங்கே போய் இருந்து அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. அது மாதிரி நிறைய பேர் இருக்கா. நமக்கு நம்ம நமக்கும் இருக்கணும் அப்படி ஒன்றுமே ஒரு இதுவே இல்லாமல் வராளே இல்லையா. இந்த இதில் பாலைவனத்தை திடீர்னு பூக்கிற மாதிரி என்ன இப்போ நமக்குலாம் எவ்வளோ வாசனோட இருந்தால் கூட நம்மளால் ஒரு காரியமே பண்ண முடியலையே இல்லையா. அந்த ஒரு இதுதான் பெருமாளுடைய ஒரு இது. அது இன்னொரு பையன் இருக்கா, நம்மளாம் தோத்து போயிடுவோம். அவன் அப்பயும் சிக்க வச்சுட்டு திருமண் காப்பிட்டுன்னு வந்தான்னா ஒருத்தரும் அவனை பார்த்து வே சுவாமி எந்த ஊர் இப்படி தான் கேட்பாளே அந்த மாதிரி இருக்கான் அந்த பையன். ஆனால் சர்டிஃபிகேட்டை பார்த்தா அவன் வந்து அந்த இந்த இது சர்டிஃபிகேட் பிரகாரம் வேறு அது என்ன நமக்கு தெரியாது. ஆனால் அவனை பார்த்தோம்னா பேசினாலும் கண்டுபிடிச்சிடலாம், ஏன்னா அவளுக்கு அந்த பாஷை வர்றது கஷ்டம். ஆனால் பார்த்தோம் வச்சுக்கோங்கோ அப்படி இருக்கான் சுரூபமாக கண்டிப்பாக எந்த தெய்வீக தேசம் இப்போ தான் எல்லாம் கேட்பா பார்த்தா அந்த மாதிரிலாம் இன்னைக்கு இருக்கா. அவெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப வெக்கமாக இருக்குது. நம்ம இது மாதிரிலாம் இருக்காது, இவ்வளோ நல்லா இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக சொல்ல வரேன். இந்த மாதிரி அவன் பேசுறது சொல்கிறதெல்லாம் பார்த்தா பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணணும், புஷ்பந்தத்து கொடுக்கணும், இதே தான் அந்த மாதிரி இருந்துட்டுருக்கான். அப்போ பவன நந்தவன கருணாதிகேஷு ச திட சங்கல்பாக யதமானாக எல்லாம் இருக்கிறதெல்லாம் அவன் சொத்து அப்படின்னு இருக்கான். பக்திபார அவனமித மனோபுத்தி அபிமான பதத்வய கரத்வய சிரோபிகி அஷ்டாங்கைகி என்ன பதங்கள் போட்டிருக்க பாருங்க. இப்போ அவளோட தலையானது அவளோட மனசு தலை எல்லாமே தாழ்ந்திருக்கான். ஏ எப்போ தாழ்ந்துருக்குன்னு கேட்டால் ஏதாவது வெயிட் இருந்தால் தான் இல்லையா, வெயிட் இருந்தால் தான் தாழ்ச்சியே ஏற்படும். இந்த மரத்தெல்லாம் சொல்லி சுபாஷன் சொல்கிறான் தரவகா என்ன சொல்கிறான், எல்லாம் நல்லா பவித்திருக்கச்சு தாழ்ந்துருக்கு, மேகம் ஜலத்தை கொடுக்கச்சு ரொம்ப கீழே இருக்குது. அப்போ அது மாதிரி பெரியவாளும் அவளுக்கு எவ்வளோ விதம் இருந்தாலும் தாழ்ச்சியோடு இருப்பாங்கன்னா சுபாஷிதங்கள்லாம் இருக்குது. இப்போ இவாளாம் ஏன் தாழ்ந்திருக்கானா, பக்தி பாரமாக அவ்வளோ பக்தி இருக்கிறனால அந்த பாரத்தினால அவனமித்த மனோபுத்தி அந்த பக்தி என்ன பண்ணுறது அவளை அப்படியே அவளை தாழ்த்துறது. மனசு என்ன புத்தி என்ன அபிமான பதத்வய கரத்வய சிரோபிகி கையை கூப்பின்னு இருக்கா எப்போ பாரு, அந்த கால் கை எல்லாம் இருக்கிறது எதுக்குன்னு கேட்டால் அஷ்டாங்கைஹி அஷ்டாங்கைனா அதில் அஷ்டாங்க நமஸ்காரம் சொல்கிறார். அஷ்டாங்கைஹி அச்சிந்தித பாம்சு கர்தம சர்க்கராதிக்கே தராதலே தண்டவது பிரணிபதந்தா எதையும் பார்க்கறது இல்லை தரையில் அப்படியே என்ன பண்ணுறா விழுந்து சேவிக்கிற அப்படியே. இதுதான் பாஷ்யகாரனுடைய இதை சொல்லச்சு சரித்திரத்தை சொல்கிறாள்னோ திருக்கோஷ நம்பிய அவர் தான் வர்றார் ஸ்ரீரங்கத்தில். இவருக்கு உடம்பு திருமேனி இதுவாகலாம் வந்து பார்க்க வர்றார். ஆமாம், அந்த சந்தர்ப்பத்தில் இவருக்கு பாஷ்யகாரருக்கு என்ன பண்ணுறன்னா ஏதோ இந்த காலத்துல இருக்குன்னு சொல்லுவாள், நம்ம சில இதெல்லாம் இப்போ பேர் சொல்ல முடியாது. இந்த காலத்திலேயே பிரபலமான ஒரு இன்ஸ்டிடியூஷனில் இப்போ ரீசெண்டாக 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு பீடாதிபதிக்கு ஏதோ நம்மளுக்குள்ளே இருக்குது பாருங்க, அந்த ரெக்கார்டிங்கில் இருக்குதுன்னு சொல்கிறேன். இந்த ஸ்ரீ வைஷ்ணவ கும்பலுக்குள்ளேயே ஏகப்பட்ட இது இருக்குது. இது இந்த மாதிரி இருந்தாலும் வச்சாலாம், இந்த காலத்திலேயே அது மாதிரி வச்சான்னு சொல்லுவாள்.
அப்போ அந்த காலத்தில் பாஷ்யக்காரருக்கு இது பண்ணப்ப அவர் வர இவர் உபவாசமாக இருக்கார். ஏன்னா தன்னுடைய பெரியவாள் இதுன்னு கேட்டால் தனக்கு எந்த விதத்தில் தான் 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 காரணம், தான் சக்தி போடலன்னு உபவாசம் இருக்கார். அப்போ திருக்கோஷம்பி வரார். வந்தால் அந்த காவிரி ஆத்து மண்லேயும் எங்கேயோ பாஷ்யக்காரர் மண்ணில் விழுந்து விழுந்து சேவிக்கிறார். திருமேனியில் அசக்தனாக இருக்கார், இருந்தாலும் அந்த வெயிலே அவன் மண்ணில் விழுந்து சேவிக்கிறார். சேவிச்சா என்ன சொல்லணும், பெரியவா போறேன் சேவிக்காதடா போ வேதுக்கும் சொல்லணும். அவர் ஒன்றுமே சொல்லலை. பார்த்துட்டே இருக்கார். ஒரு 4 தடவை ஆச்சு, 8 தடவை ஆச்சு, 10 தடவை ஆச்சு, 12 தடவை ஆச்சு. இவரை விடுறவரா இல்லை, சரி என்னால் அவ்வளோதான் முடியும், இவரும் எழுந்துக்கல, சேவிச்சுனே இருக்கார். அப்போ ஒருத்தர் மட்டும் என்ன பண்ணார்னா கதறி அடிச்சுட்டு போய் தூக்கினார். அவர் வெசாரா என்ன பண்ண தெரியாது, அந்த அளவுக்கு பக்தி இவர் மேலே தூக்கி வாரி போட்டார். என்ன சுவாமி இது உங்களுக்கு ஒரு கருணை கிடையாது அவனுக்கு இந்த மாதிரி ஒரு முடியலை பண்ணாருன்னு சொல்லிட்டு. அப்போ அவர் சொன்னால் தான் யாருன்னு கேட்டால் அவர் தான் அந்த மடைப்பழம் அந்த மடைப்பள்ளி வந்தோம்னு சொல்கிறோம்னோ கிடாம்பி ஆச்சா. அவர் என்ன பண்ணார், அவர் அவரை தான் நியமித்தார். அதுக்காக தான் அந்த சோதனையை பண்ணார், இதுக்காக தான் காத்துட்டு இருந்தேன். இந்த அளவுக்கு பக்தியோட ஒருத்தன் ஆபரணம் பார்த்துட்டு இருந்தேன், இனிமேல் நீ தான் வந்து அவருக்கு பிக்ஷ சாதிக்கணும்னு சொல்லி சொன்னால் சம்பிரதாயத்தை சொல்கிறேன். அது மாதிரி அதான் எழுதியிருக்கார். எழுதினா மட்டும் போகாது, எழுதி வந்து பண்ணி காமிச்சவர். அதனால சொல்ல வந்தேன், ஏன்னா நம்ம கூட 4 விஷயம் பேஸ்ட்டு போயிடலாம், வெளில வந்து பார்த்தா அதெல்லாம் நான் சொன்னேன் ஆமான்னு சொல்லிட்டு போகிறோம். அஷ்டாங்கைஹி அச்சிந்தித பாம்ஸ் கர்தம சர்க்கராதிக்கே கீழ் என்ன இருக்குன்னு பார்க்கறது இல்லை, அப்படியே வந்து சேவிக்கிறது. தராதரே தண்டவத்து பிரணிபதந்தா இல்லையா, தண்டவத்துனா தண்டவத் பிரணாம் சொல்வா, அந்த மாதிரி அப்படியே உயருது. சததம் மாம் நித்திய யுக்தாக நித்திய யோகம் அகாங்கமான ஆத்மவந்தோ மத் தாஸ்திய விவசாயினா உபாசத்தே. என்ன பண்ணுறா, எப்போயும் கூடியிருக்கா, பிரிவே கிடையாது. நித்திய யோகம் ஆக்ஷம் ஆகாங்கமான, எப்பயும் எம்பெருமானோடு சேர்ந்திருக்கணும்னு ஒரு எண்ணம் அவளும். ஆகாங்கனா ஆசை, ரெண்டு பாடமும் உண்டு, ரெண்டுமே ஒன்று தான். காங்க்ஷ தாத்து ஆ உண்டு, ஆகாங்கமானாக அதை பார்த்து கொண்டு என்ன பண்ணானா ஆத்மவந்தா மத் தாஸ்திய விவசாய உபாசத்து. எம்பெருமானுக்கு அந்த தாசியத்துவத்தை சுமந்துட்டு அவளாக இருக்கா. அவள் தான் யாருன்னு கேட்டால் அந்த நித்திய யுக்தாகனு சாதிச்சார். அடுத்து இதுலேயே பிரபேதம் ஒன்று சொல்கிறார். 15வது பத்தியத்தில் ஞான யஜ்ஞேன சாப்பியன்னு யஜந்தோ மாம் உபாசத்தே ஏகத்வேன பிருத்தத்வேன பகுதா விஸ்வதோ முகம். இன்னும் சில பேர் என்ன பண்ணுறான்னு கேட்டால் இவாளோட ஒரு ஸ்டேஜ் முன்னையே பண்ணியே இருக்கா அவள், அதாவது ஞானத்தில் ஊண்டி இருக்கா, இன்னும் இவாள மாதிரி ஒரு பரிபக்கம் அடையாமல் இருக்கலாம். அவள் என்ன பண்ணுறான்னு கேட்டால் ஞான யஜ்யேன சாபி அந்யே அந்யே யஜந்த மாம் உபாசத்தே, ஞான யஜ்யத்தினால் என்னை அவர்கள் வழிபடுகிறார்கள். ஏகத்வேன பிருதத்வேன பகுதா விஸ்வத முகம், ஒன்றாகும் பலவாறாகும் எங்கும் நிறைந்தவனாக கரந்தெங்கும் பறந்துலன்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி என்னை வந்து அவ உபாசிக்கிறாள். அந்யேபி மகாத்மானக, அவால மகாத்மா மகாத்மாக்கள் தான் பூர்வோக்தைஹி கீர்த்தனாதிபி ஞானாக்கியன யஜ்யனச்சு யஜந்த மாம் உபாசத்தே. முன்னாடி சொன்ன மாதிரி இந்த கீர்த்தனாதிகள்லாம் 12, ஆனால் அதில் முக்கியமாக என்னது, ஞானாக்கியன யஜ்யன என்னை யஜிக்கிறார்கள் அல்லது என்னை பஜிக்கிறார்கள். கதம் பகுதா பிருதத்வேன ஜெகதாக்காரேன விஸ்வதோமுகம், அதாவது ஈடுபாடே சில பேருக்கு எதில் வந்து சொல்ல முடியாது. அர்ச்சையில் ஈடுபாடு ஒருத்தருக்கு இருக்கலாம், ஒருத்தருக்கு அந்த பரத்தில் இருக்கலாம், இல்லை அவதாரங்களில் இருக்கலாம், அந்த மாதிரி பரிச்சை அவளுக்கு. பகுதா பிருத்தக்வேன ஜெகதாக்காரேன விஸ்வதோமுகம் விஸ்வ பிரகாரம் அவஸ்திதம் மாம் ஏக்கத்தேன உபாசத்தே. இதுக்கு என்ன சொல்கிறானா, சர்வம் கல்விதம் பிரம்மன்னு உபனிஷத் வாக்கியம் இருக்குது. எல்லாம் பிரம்மம்தான், எல்லாம் பிரம்மம்தான் சொல்லிட்டா இப்போ அதில் சிக்கல் வருது. ஆனால் அத்வைதிகள் என்ன பண்ணுறா, பிரம்மத்தை மாத்திரம் ஒத்துட்டு மிச்சத்தையும் மித்யான்னு சொல்லிடுறா. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், எதையுமே மித்யா இல்லை, எல்லாமே உண்மை. பிரகிருதி இருக்குது, ஜீவாத்மா இருக்கான், பிரமாத்மா இருக்கான், அனைத்தும் பிரம்மான்னு சொன்னால் மிச்ச விஷயங்கள்லாம் பிரம்மத்துக்கு சரீரமாக இருந்துட்டுருக்கு, பிரம்மம் வந்து ஆத்மாவாக இருந்துட்டுருக்குன்னு நிர்வாகம் பண்ணுறான். அப்போ எப்படி ஆத்மா எங்கள் எல்லாத்துலையும் இருந்துட்டுருக்கோ, அப்போ எல்லாத்தையும் பார்த்து ஆத்மான்னு சொல்லலாம். எப்படி இந்த கை கால்லாம் பார்த்து எல்லாமே நான் தான் தான் சொல்கிறோம், நம்ம விவகாரத்துக்கு என் கை என் கால்னு சொன்னால் கூட நம்ம எதுக்கு விட்டு கொடுக்குறதில்ல, எல்லாமே நான் தான் தான் சொல்கிறோம். அது மாதிரி எல்லா இடத்துலையும் பிரம்மமானது பரவி இருக்குது. அவன் தான் அவன் நம்பி தான் எல்லாம் இருக்கிறதுனால அவனே காரணமாக இருக்கான், அவனே காரியமாக இருக்கான், எல்லாம் அவனே இருக்கான். அந்த மாதிரி அவனை ஏக்கத் வேணேன்னு சொன்னால் சிருஷ்டிக்கு முன்னாடி வச்சுக்கலாம், பகுத் வேணேன்னு சொன்னால் சிருஷ்டிக்கு பின்னாடி வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒன்றாகவும் பலவாகவும் அவன் என்ன பண்ணுறான், ஜெகதாக்காரேன எதையும் விடாமல் அவனை உபாசிக்கிறது. விஸ்வதோமுகம்னா விஸ்வத்துக்கு பிரகாரமாக இருந்துருக்கான். அப்படிப்பட்ட என்னை ஏகத்வேன உபாசத்தே. ஏதோ துத்தம் பவதி
பகவான் வாசுதேவ ஏவ நாம ரூப விபாக அனர்ஹ அதிசூக்ம சிதசித் வஸ்து சரீரா சன்னு சத்தியசங்கல்பா விவித விபக்த நாம ரூப ஸ்தூல சிதசித் வஸ்து சரீரா சியாம் இது சங்கல்பிய ச ஏகதா ச ஏகதேவ ஏவ சரி இப்படி சொல்லணும். என்ன சொல்லணும்னா பகவான் வாசுதேவ ஏவ பகவான் வாசுதேவனே நாம ரூப விபாக அனர்ஹ நேம் அண்ட் ஃபார்ம் சொல்லிட்டோம்னா இப்போ நம்ம எந்த விஷயம் சொன்னாலும் நேம் அண்ட் ஃபார்ம் இல்லாமல் கன்சியூம் பண்ண முடியாது. அப்போ பிரளயம்னா என்னன்னு கேட்டால் இந்த நேம் அண்ட் ஃபார்மில் டிஸ்டிங்ஷனே இல்லாமல் எல்லா விஷயம் கலந்து கட்டி இருக்கிறது. இது இது வந்து இது அது வந்து இதை காட்டிலும் வேறுன்னு சொல்ல முடியாத மாதிரி எல்லாம் கலந்து கட்டி இருக்கிறது பிரளயம். அப்போ நாம ரூப விபாக அனர்க விபாக டிபார்ட்மெண்ட் சொல்லமுன்னு அந்த பிரிவு பிரிவு பிரிக்க முடியாமல் எப்படி இருக்கு அதிசூக்ம சித்தச்சித் வஸ்து சரீரா சித்து அச்சித்து எல்லாம் கலந்து கட்டி சரீரமாக இருந்துட்டு இருக்கணும். அப்படி இருந்துட்டு அவன் எல்லாம் அவன் அவனுக்குள்ள லக்னமாக இருக்குது. முன்னாடியே பார்த்தோம் எப்படி ஓன் லயத்தடையதுன்னு சொன்னான் சன் அப்படி இருந்து கொண்டு சத்தியசங்கல்பக சத்தியசங்கல்பனான அவன் விவித பக்த நாம விவித விபக்த எல்லாம் வேறு வேற பிரிஞ்சு பிரியறதுனால நாம ரூப ஸ்தூல சித்தச்சித் வஸ்து சரீரா இப்போ என்னாச்சு நேம் அண்ட் ஃபார்ம் கிடைக்கிறது. இப்போ எப்போ சிருஷ்டியும் போது அது சியாம்னு சொன்னால் பகுஸ்யாம் பிரஜாயேயர் ஸ்ருதி வாக்கியம் இருக்குது. பகுஸ்யாம் பிரஜாயேயர் நான் பலவாராக ஆவேன் அப்படின்னு சொல்கிறான் ஸ்ருதியில் இருக்கு. சங்கல்பம் பண்ணுறான் சியாம் இதி சங்கல்பிய சங்கல்பித்து கொண்டு ச ஏகதேவ ஏவ அவன் ஒருவனே என்ன பண்ணுறான் திரியங் மனுஷ ஸ்தாவராக்கிய விசித்திர ஜெகச்சரீரா அவதிஷ்டதே இது அனுசந்தானாச்ச மாம் உபாசதே இது திரியங்னா மிருகங்கள் மனுஷிய ஸ்தாவரம்னா இந்த மரங்கள் செடிகள்லாம் எல்லாமே என்ன பண்ணுறனா விசித்திரமான ஜகத்தை சரீரமாக உடைய எம்பெருமான் இருக்கான்னு என்ன பண்ணுறா அனுசந்தானாக அனுசந்தானம் பண்ணுறான்னு அர்த்தம். இப்படி பண்ணிட்டு மாம் உபாசத்தேன்னு இருந்துட்டுருக்காவால் என்ன உபாசிக்கிறாள். அப்படி பாடம் இருக்கு. இங்கே என்ன பண்ணிட்டா என்ன பாடம் இருக்காங்க அதுவும் சரிதான். ஏக ஏவ இங்கே என்ன பண்ணா ஏக தேவ ஏவன் போட்டிருக்கா அங்கே ஏக ஏவ தேவன்றது கரெக்டாக தான் இருக்கு. அவன் ஒருத்தனே தேவ திரியன் மனுஷ்ய அதுதான் சரியான பாடமாக இருக்கலாம். இதில் வந்து ஏக தேவ ஏவன் போட்டிருக்கா கம்பேர் பண்ணி கலெக்ஷன் பண்ணும் கலெக்ஷன் பண்ணும் அது இல்லை கமெண்ட்ரி கரெக்டாக எழுதியிருக்காரு டைப்பிங் வந்த மேலே மிஸ்டேக் கீழே அஸ் இஸ் பாடி கம்பேரிசிங் காட்ஸ் அனிமல்ஸ் மென்லாம் போட்டிருக்காருங்க டைப் பண்ணுற தப்பாக பண்ணிருக்கா ஏக ஏவ தேவதிரி மனுஷன் கரெக்ட் அதான் வரணும் வந்துருக்கோம். ததாகி விஸ்வசரீரக அகமேவ அவஸ்திதா இத்தியாக இப்போ அதுக்கு சொல்கிறார் விஸ்வசரீரகனா விஸ்வத்தை சரீரமாக உடையவன் நானே அகம் கிரதுகு அகம் யஜ்ஞ ஸ்வதாஹம் அகம் ஔஷதம் மந்த்ரோஹம் அகமேவ ஆஜ்யம் அகம் அக்னிஹி அகம் ஹுதம் எல்லாம் எல்லாமே சாக்ரிஃபைஸ் தான். கர்மயோகம் சொல்லும் போனால் எல்லாம் யஜ்யமாக பண்ணணும்னு சொல்லணும் நம்ம எல்லாமே யஜ்யம் அந்த யஜ்யத்துக்கு உண்டான எல்லாமே நான் தான் அப்படிங்கிறேன். கர்த்தா கிரத்து அகம் யஜ்யமும் நானே பித்ருக்களுக்கு ஸ்வதான பேர் பித்ருக்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த இது இருக்கணும் ஆஃபரிங் பேர் ஸ்வதான பேர் நான் தான் அதுவும் அகம் ஔஷதம் சொன்னால் நான் தான் ஹவிஸ் நான் தான் அதில் யஜ்யத்தில் ஓதப்படக்கூடிய மந்திரம் நான் தான் அகமேவ ஆஜ்யம் நான் தான் நெய் அகம் அக்னி நான் தான் அக்னி நானே கொடுக்கப்பட்ட அந்த ஆஃபரிங்கும் நான் தான் எல்லாம் நானே அப்படின்ட்டார். அகம் கிரதுஹு அகம் ஜோதிஷ்டாம் ஜோதிஷ்டோமாதி ஜோதிஷ்டோமாதிக்க கிரதுஹு நான் தான் அந்த யாகமாக இருந்துட்டுருக்கேன். அகமேவ யஜ்ஞா இதில் பஞ்சமகா யஜ்யன்னு அர்த்தம் மகா யஜ்யா அகமேவ ஸ்வதா ஸ்வதானது பித்ருகண புஷ்டிதாயினி ஔஷத் பித்ருகண புஷ்டிதாயினி பித்ருக்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த இது இருக்கணும் அதுவும் நான் தான். ஔஷதம்னது ஹவிஹி அந்த ஹவிஸும் நான் தான். அகமேவச்ச மந்திரா அகமேவ ஆஜ்யம் நானே மந்திரம் நானே நெய்யா வந்துட்டுருக்கேன். பிரதர்ஷனார்த்தம் இதம் அப்படின்னு போட்டுட்டார். பிரதர்ஷனார்த்தம்னா இவ்வளோதான் மிச்சம் அப்போ வேறு ஏதாவது ஒருத்தர் கல்பிக்கலாம் இந்த ஒரு ஐட்டம் விட்டு போயிடுத்து இது பகவான்லேயும் கேட்டால் இதெல்லாம் இண்டிகேட்டிவ் தான் எல்லாமே அவன் தான் இதில் வந்து முக்கியமான விஷயங்களும் சொல்லியிருக்காருன்னு அர்த்தம். அதெல்லாம் அப்படி சோமாதிக்கம் ச ஹவிஹி அகமேவ இத்தியர்த்தா
சோமம் இத்தியாதி சொல்லக்கூடிய எல்லாமே நான் தான் அப்படின்னுட்டார். அகம் ஆஹவனியாதிக்க அக்னிஹி ஹோமஷ்ச அகமேவ. அந்த கொண்டு போகிறதனோ அப்படிப்பட்ட அந்த அக்னி எல்லாமே நான் தான் அப்படின்னார். அப்போ தான் எல்லாத்துலையும் இருக்கான்றது தெரிய வரும். அதுக்காக எக்ஸாம்பிள்லாம் கொடுத்துட்டார். அதாவது மனுஷாளுக்கு எல்லாருக்கும் எல்லாரும் எல்லா சமயத்துலையும் புரிய போகிறதில்ல. அது வேடிக்கை சொல்லுவாருன்னு சொல்லிக்கணும். ஒருத்தர் பரணியாசம் பண்ணிட்டார், பரணியாசம் பண்ண உத்தம சுவாமி கிட்டே போனார். பண்ணால் அவருக்கு டவுட் இருந்தது, என்ன சந்தேகம் கேட்டார். இல்லை அதே எனக்கு இப்போ சுகர்லாம் இருந்துட்டுருக்கு, இந்த கேழ்வரகு வந்து அதை கஞ்சி வச்சு சாப்பிட்டுருக்கேன், இப்போ அங்கே போயிட்டால் அங்கே கேழ்வரகுலாம் கிடைக்குமா அப்படின்னு சந்தேகம் இருக்குது. சுவாமி கோச்சிக்கலையா, இல்லை இல்லை இதை விட நல்லா பெருசு பெருசாக கிடைக்கும், அங்கே கவலை வேண்டாம், அங்கே போய் டெய்லி கேழ்வரகு கஞ்சியாக சாப்பிட்லாம் அப்படின்னு. அந்த மாதிரி ஜனங்களுக்கு என்னமோ டவுட் வருது, அப்போ இது விட்டு போயிடுது இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோனா எல்லாத்துக்கும் இதெல்லாம் சொன்னால் கணக்காச்சு. எதை இமேஜின் பண்ணி கேட்டாலும் எல்லாம் உண்டு, எல்லாம் பகவான் தான் அப்படின்றதுக்காக சொன்னேன். பிதாஹமஸ்ய ஜகதோ மாதா தாத்தா பிதாமகஹ வேத்யம் பவித்ரம் ஓங்காரஹ ரிக்சாம யஜுரேவச்ச. உடனே அதர் ஆஸ்பெக்ட்ஸ், பிதாஹம் அஸ்ய ஜகதஹ, அதான் ஸ்லோகங்கள்லாம் எழுதுறாலும் பிதாச்ச மாதாச்ச எல்லாம் எழுதுறாலும் இதுலேருந்து எல்லாம் வருது. நீயே எல்லாம், தாய் தந்தை எல்லாம், உயிராகின்றாய், இதுக்கும் ஆழ்வார் பாசனம் இருக்குது. எல்லாத்துக்கும் ஆழ்வார் சொல்லாத விஷயமே இல்லை, தாய் தந்தை உயிராகின்றான் ஆழ்வார் சாதிக்கிறார். அப்படி மாதா தாத்தா பிதாமகன்னு சொன்னால் டைரெக்டாக ஜனனத்தை ஏற்படுத்துறவா, இன்டைரக்டா ஜனனத்தை ஏற்படுத்துறவான்னு எல்லாம் ஆறுது. வேத்யம் பவித்ரம் ஓங்காரா, ஓங்காரம் நான் தான் அறியப்பட வேண்டியவன். ரிக் சாம யஜுர்வேதச்ச, ரிக் வேணா யஜுர்வேதம்னா சாமவேதம்னு எல்லாம் இருந்தாலும் சாமவேதம் வசதியாக சொல்ல போறாரு பின்னாடி. அதான் சந்தோகா தலைவனின்னு அங்கே ஐவார் இருக்கிறார். சாமரூபியா இருக்கான் எம்பெருமான். ஆமா, சமமா மெனியன் தலைவன் ரொம்ப தான் பத்துல பெரிய திருமொழியில சமமா மெனியன் தலைவன் சொல்ற சாமவேதியாக இருக்கான்னு அவரே சொல்லிக்கிற பெருமாளே. அஸ்ய ஸ்தாவர ஜங்கம ஆத்மகச ஜெகதக, திருப்பி இம்போர்ட்டண்ட. இப்படி பலவாராக இருக்கக்கூடிய மொபைல் இம்மொபைலாக இருக்கக்கூடிய இந்த ஜெகத் இருக்கோம்னா, தத்ர தத்ர பித்ருத்வேன மாதத்வேன தாத்ருத்வேன பிதாமகத்வேனச்ச வர்த்தமான அகமேவ. எங்கெங்கெல்லாம் ஒரு விஷயம் உண்டாக்குறதோ அவைகளுக்கு இந்த சக்தி கிடையாது, நான் தான் கொடுக்குறேன்னு அர்த்தம். நான் தான் அந்த இடத்துல இருந்து அவைகளை சிருஷ்டி பண்ணுறேன்னு தாத்பரியம் வருது. அதுக்கு பித்திருத்து வேணா மாத்து அம்மாவாக இருக்கலாம் அப்பாவாக இருக்கலாம், இல்லை அவளுக்கு அவளை தாண்டி இருக்கக்கூடிய அந்த சிருஷ்டிக்கு காரணமாக இருக்கக்கூடிய தாத்தாவாக இருக்கலாம், பிதாமகான்னு ஒவ்வொன்றா. இங்கேயும் எல்லாம் பிரதர்ஷனார்த்தம் தான், எந்தெந்த ஃபேக்டர்ஸ்லாம் கிரியேட் பண்ணுறதோ அது எல்லாத்துலையும் என் பெருமாள் உள்ளுக்கு வந்து கிரியேஷனை நடத்துகிறான்னு தாத்பரியம். அஹா அத்த தாத்து சப்தோ மாத்ரு பித்ரு வத்திரிக்தே உற்பத்தி பிரயோஜகே சேத்தன விசேஷே வர்த்ததே. பாஷக்கர் கிளாரிஃபை பண்ணுறார். ஏன்னா மாதா பிதாவும் தாத்தாவை சேர்ந்தவா தான், தாத்தானா பொதுவாக கிரியேட்டர்னு அர்த்தம். அப்போ மாதா பிதா சொல்லிட்டு திருப்பி தாத்தான்னு சொன்னால் அவர் சொல்கிற அவளை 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 விட்டுட்டு வேறு எதெல்லாம் எந்தெந்த சேத்தனெல்லாம் அந்த சிருஷ்டிக்கு ஹேத்துவாக இருக்கோ அவளாமோ அந்த தாத்தா விதத்தினால புரிஞ்சுக்கலான்றார். எத் கிஞ்சித் வேத வேத்யம் பவித்ரம் பாவனம் ததகமேவ, எதெல்லாம் பவித்திரமா இருந்துட்டு இருக்கோ எல்லாமே நான் தான். வேத கஷ்ட வேத பீஜபூதா பிரணவஹா, வேத பீஜபூதா பிரணவத்துல எல்லாம் அடங்கி போயிடுது, வேதத்துக்கு மூலம் பிரணவம் தான், அந்த பிரணவமும் நானே. ரிக் சாம எஜிராத்மகோ வேதஸ்ட அகமேவ, வெறும் பிரணவம் மாத்திரம் இல்லை, அந்த பிரணவத்திலேருந்து வரக்கூடிய ரிக்வேதம் என்ன எஜிர்வேதம் என்ன சாமவேதம் என்ன எதாமே நான் தான் அப்படின்னு வேதஸ்ட அகமேவ. மேலும் கதிர் பர்த்தா பிரபு சாட்சி நிவாச சரணம் சுகிருத் பிரபவ பிரளயஸ்தானம் நிதானம் பீஜம் அபியம். 18வது ஸ்லோகம். கதிஹி, கதிஹின்னு அடையப்பட வேண்டிய ஒரு விஷயம், கம்யதே இது கதிஹின்னு சொல்லப்படுறக்கீங்க. பிரபு, பிரபுகுனா எல்லாத்துக்கும் பாஷ்யக்கார பதம் போட்டிருக்கார், வியாக்கியானத்தை பார்த்துடலாம். கம்யதே இது கதிஹி, அடையப்படுவதனால் அதுக்கு கதின்னு பேர். இதில் ஒரு அடையப்பட வேண்டிய வஸ்துவாக இருந்துட்டுருக்கேன். தத்திர தத்திர பிராபியஸ்தானம் நித்தியத்த, எல்லாருக்கும் ஒரே கத்தி இல்லையே, அங்கங்கே வேறு வேறு கத்தியாக இருந்துட்டுருக்கு எல்லா, ஆனால் ஆக மொத்தம் எல்லா கத்தியும் நான் தான் அப்படின்ட்டார். பர்த்தானா யார், தாரயிதா, அதான் பாரியான்லாம் பேர். பாரியா பர்த்தாலாம் வர்த்தக்காரன்லாம் தரிக்கிறதுனால சப்போர்ட் பண்ணுறதுனால. பிரபுகுனா யார், சாசிதா, பிரபு அப்படின்னா சாசிதா, சாஸ்திரம் பண்ணாதான் அந்த பிரபுத்துவமானது இருந்துட்டுருக்கு, மாஸ்டர். சாட்சின்னு போட்டுட்டார், சாக்ஷா திரஷ்டா, நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் எல்லாம் ஒரு சாட்சியாக இருந்துட்டுருக்கார். இன்றைக்கி கூகுள் தான் மறுபடியும் சொல்கிறதா இருந்தால், வெப்பில் நம்ம எது பண்ணாலும் நம்ம தெரியாது, இட் டஸ் நாட் கோ அன்நோட்டீஸ்டு, இன்காக்னிட்டோலாம் போட்டு தேடினா கூட எது பண்ணாலும் வந்து இட் இஸ் ஏபிள் டு கீப் ட்ராக். அப்போ அந்தளவுக்கு ஒரு ட்ராக்கிங் மெக்கானிசம் நம்ம தெரியாமையே
இல்லையா? அப்படி வாசஸ்தானம் ச வேஷ்மாதி நிவாசக, வாசஸ்தானமும் நான் தான். ஷரணம் இஷ்டஸ்ய பிராபகதையா அனிஷ்டஸ்ய நிவாரணத்தையா சமாசயனீய சேதனக ஷரணம். என்ன போட்டுனாருன்னா, ஷரணம் ஷரணம் எதுக்கு போட்டார்னா, இஷ்டப்பட்டதை அடையணும், வேண்டாததை விட்டு விலகணும், இது எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுறது இல்லையா? அப்படி பண்ணுற ஒரு ஷரணமாக இருந்துட்டுருக்கான். சச்ச அகமேவ சுகிருத்து. சுகிருத்துக்கு என்ன அர்த்தம்னா ஹிதைஷி, ஹிதத்தை மட்டுமே விரும்பி சொல்கிறதான் சுகிருத்து. வயஸ்க, அதாவது மித்திரனுக்கும் சுகிருத்துக்கான வித்தியாசம்னா, மித்திரனாக இருந்தால் சம வயசு இருக்கணும், சுகிருத்துன்றதுக்கு வயசு வித்தியாசமே கிடையாது. எத்தனை வயசுல வேணா இதுவாக இருக்கலாம், ஆனால் என்னென்னா ஹிதைஷி, நல்லதை விரும்புகிறவ. பிரபவ பிரளயஸ்தானம் சொன்னால், எஸ்ய கசிய எத்திர குத்தச்சித்து பிரபவ பிரளயோ எத்ஸானம் ததமேவ. உற்பத்தியார இடம் விநாசமாகக்கூடியது எல்லாம் நான் தான். நிதானம் நிதியத்தை இது நிதானம், உற்பத்தியம் உபசம்ஹாரியம் ச அகமேவித்யர்த்தஹ. நிதானம்னா அந்த உற்பத்தி விநாசத்தில் அழியாமல் இருக்கக்கூடிய காரணமாக ஒன்று இருக்கணும், அது நான் தான் அப்படின்ட்டு. அவ்யயம் பீஜம் தத்திர தத்திர வியரகிதம் எத்து காரணம் ததகமேவ. சில இடங்களில் காரணமானது உற்பத்தியாளர் நசிஞ்சு போயிடும். இப்போ விதை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுலேயே முளையோ செடியோ வந்து தான் விதை அப்புறம் கிடையாது, ஆனால் இவன் அப்படி கிடையாது. சிதைவில் இப்போ ஒரு பதம் இருக்கு, பறந்து போயிடுது. விதை என்ன சொல்றார் அந்த ஆழ்வார், சிதையாத விதை பதம் இருக்கு, இது மூல காரணத்துக்காக சொல்ற சட்டு ஞாபகம் வரலாம், அதுக்காக சொல்றேன். இதே தான் இந்த வியரகிதம், அதே அர்த்தம் தாங்க காரணம். வித்தாய் முதலில் சிதையாமே, முதல் பத்திலே வருது வித்தாய் முதலில் சிதையாமேன்னு. எல்லாத்துக்கும் வித்துன்னு எழுந்து காரணமாக இருக்கான், ஆனால் எப்படிப்பட்ட காரணம் கேட்டால், எந்த விதமான மாற்றமும் இல்லாத காரணம். லோகத்தில் மிச்ச காரணங்கள் வச்சுக்கோ, ஒன்று கொடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் ஏதோ ஒரு அட்லீஸ்ட் ஒரு சம்திங் கோஸ் மிஸ்ஸிங் அட்லீஸ்ட், இல்லை அதுவே அழிஞ்சு போய்டுறது. அப்படிப்பட்ட எந்த விதமான இதுவெல்லாம் ஒரு மூல காரணமாக பகவான் இருந்துட்டுருக்கான். தபாமியகம் அகம் வர்ஷம் நிகிருண்யாமி உத்ஜாமி ச அமிர்தம் செய்வ மிருத்துஷ சதசச்சாகம் அர்ஜுன. நான் தான் தப்பிக்கிறேன், சூரியனாக இருந்து தப்பிக்கிறது நான் தான், உஷ்ணத்தை கொடுக்குறேன், வருஷத்தை தடுக்கிறது நிகிருணாமி உத்ஜாமி, மழையை பெய்விக்கிறேன்னு நான் தான், மழையை தடுக்கிறேன்னு நான் தான் அப்படின்ட்டார். அமிர்தம் செய்வ மிருத்துஷ இம்மார்டாலிட்டி மார்டாலிட்டி எல்லாமே நான் தான், சத்து அசத்து பீயிங் நான் பீயிங் எல்லாமே நான் தான் அப்படின்ட்டார். அதுக்கெலாம் பாஷ்யக்காரர் எக்ஸ்பிளேஷன் கொடுக்குறார். அக்னியாதித்யா அக்னி ஆதித்யாதி ரூபேன அகம் இவ தப்பாமி. வெறும் ஆதித்யா மட்டும் இல்லை, அக்னியாக இருந்துட்டு, ஏன்னா அக்னியில் அந்த தப்பிக்கிறது சக்தி வேணுமா இல்லையா? சக்தி இல்லாமல் அந்த சக்தி யார் கொடுக்குறது? பகவான் தான் கொடுக்குறேன். சூரியனுக்கு தப்பிக்க சக்தி இருக்குன்னு சொன்னா வச்சுக்கோ, எப்படி இருக்குது? ஏன்னா கவுண்ட்ராக்டிங் ஃபோர்ஸ் இருந்தால் சூட்டுக்கு இது போயிடுறது. இப்போ இது ஊட்டிக்கு போகிறோம் இல்லை எங்கேயாவது குளிர் தேசத்துக்கு போகிறோம் வச்சுக்கோங்க, நல்லா ஃபாரினே போகிறா, இப்போ ஊட்டிலாம் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை, எங்கே அமெரிக்கா போகிறா எங்கே போகிறோம் வச்சுக்கோ, அங்கே போய் நீங்கள் என்ன பண்ணலாம், நெருப்ப கையிலே எடுக்கலாம், ஒன்றும் பண்ணாது, அது வெறுமை லைட் மாதிரி இருந்துருக்கு அவ்வளோதான், ஏன்னா அதுக்கு அந்த தப்பி விஷயத்தை போயிடுறது. அப்போ ஒரு விஷயம் தப்பிக்கிறதுன்னு சொன்னால் அதுக்கு உண்டான சுச்சுவேஷன் ஏற்படுத்தி கொடுக்குமா இல்லை, எல்லாம் இது போயிடுறது. அப்போ அதுக்குள்ளே இருந்துட்டு தப்பிக்கிறது நான் தான், அகமேவ தப்பாமி. கிரீஷ்மாதோ அகமேவ வருஷம் நிகிருணாமி, வெயில் காலத்தில் மழையை தடுக்கிறேன், ததா வர்ஷாசு அப்பிச்ச அகமேவ உத்துஜாமி, மழை காலத்தில் நானே மழையாக இருந்து போய்கிறேன். அமிர்தம் ச ஏவ மிருத்யு ச ஏன ஜீவதி லோகோ ஏன ச மிரியதே தத் உபயமபி அகமேவ. இந்த லோகமானது ஜீவிச்சு இருக்கிறது என்னால் தான், அல்லது மரணத்தை அடையணும்னு சொன்னால் அதுவும் என்னால் தான். கிம் அத்திர பகுனா உக்தேன வை திஸ் மச், இங்கிலீஷில் சொல்லுவா தமிழோட இவ்வளோ எதுக்கு அப்படின்னு கேட்குறோம்னா, அது சம்ஸ்கிருதத்தில் எக்ஸ்பிரஷன் கிம் பகுனா, நீங்கள் சம்ஸ்கிருதத்தில் யாரையாவது பேசணும் அதை பேசலாம். கிம் பகுனா அப்படின்னா எதுக்கு இவ்வளோ வள வளன்னு சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொல்கிறாரு. நான் உத்தேனே சத்து அசத்துச்சு அப்பி அகமேவ. இந்த லோகத்தில் எதெல்லாம் சத்து அசத்தாக இருக்கோ, நம்ம சொல்கிற அசத்து இல்லை, இது சத்து அசத்துன்றது ஒரு கிரகிக்கும்படியாக இருக்கக்கூடியது, கிரகிக்கும்படி இல்லாதது அகமேவ. சத்து எது வர்த்ததே அதான் போட்டுட்டார், சத்து எது வர்த்ததே, இப்போ இருந்துட்டு இருக்கோனோ அது சத்து. அசத்துனானது எது அதீதம் அநாகதம் ச, எது
போயிட்டோ எது வரலையோ அதுவும் நான் தான் அப்படின்னா. ரெண்டாவது அத்தியாயத்தை சொல்லிச்சு, அவ்யக்தாதானி பூதா அவ்யக்தாதினி பூதானி வியக்த மத்தியானி பாரத 28 ரெண்டாவது அத்தியாயத்தில் அந்த அவ்யக்த நிதனாக நீ விசனாரணும், அந்த வியக்த மத்தியானி இப்போ இருக்கிறது தான் சத்து. இப்போ இதுக்கு முன்னாடி என்னவாக இருந்துன்னு சொன்னால் அசத்து, அசத்துனா இல்லைன்னு அர்த்தம் இல்லை, கிரகிக்க முடியாது எல்லாமே. இதுக்கப்புறம் என்னவாக மாறுன்றதும் அசத்து. அதுக்காக போட்டுட்டார் அசத்து எத்து அதீத மனாகதம் ச சர்வாவஸ்தாவஸ்தத சிதஜித் வஸ்து சரீரத்தையா தத்தத் பிரகார அகமேவ அவசிதா இத்தியர்த்தா. எல்லாம் நான் தான் இருந்துட்டுருக்கேன், இறந்த காலம் நிகழ் காலம் கடந்த காலம் எல்லாம் நான் தான், அந்தந்த வஸ்து எதில் இருக்கோ எல்லாம் நான் தான் அப்படிங்கிற. ஏவம் பகுதா பிரதத்வேன விபக்த நாம ரூப அவஸ்தித கிருஷ்ண ஜெகத் சரீரத்தையா தத் பிரகார அகமேவ அவஸ்திதா இது ஏகத்த ஞானேன அனுசந்தசானாச மாம் உபாசதே தே ஏவ மகாத்மனா. இப்படி எல்லா விதமாகவும் நம்ம பார்க்கறதுக்கு ஒரு விஷயம் இல்லாமல் போனாலும் பகவான் பகவான ரூபத்தில் இருந்துட்டுருக்குன்னு தாத்பரியம் அது. அதாவது எல்லாத்துக்கும் பேஸிக்காக இருந்துட்டுருக்கான். இப்போ இந்த எக்ஸாம்பிள் சொன்னால் கொஞ்சம் மிஸ்லீடிங்காக இருக்கலாம். இப்போ கடல் இருக்குது, கடலுக்கு மேலே அலை இருக்குது, நுரை இருக்குதுலாம் சொன்னால் கூட அது அது வந்துட்டு போகலாம். ஆனால் திருப்பி அது போயிடுதுன்னு சொன்னால் திரும்பி வரணுமா இல்லையா, அப்போ அது காரணமாக போயிருக்கு. இல்லை வந்தது அழியதுன்னு சொன்னால் திருப்பி அது ரூபமாக இருந்துட்டுருக்கு. அப்படி இல்லாமல் பகவான் இருந்துட்டுருக்கான், அது அது அப்பப்போ வந்துட்டு உண்டாயிட்டு போயின்னு இருக்கு. அப்படி இருந்தால் கூட அந்த பகவான் தான் என்ன பண்ணுறான், எல்லாத்துக்கும் அண்டர்லைங் ஒரு இதுவாக இருந்துட்டுருக்கான்னு தாத்பரியமாக இருக்குது. ஆனால் அது அதுக்கு இது உண்டு. இந்த எக்ஸாம்பிள் மிஸ்லீட் ஆகணும்னா அப்போ நான் பர்மனெண்ட்டாக கிடையாதுன்னு சொன்னால் அந்த மாதிரி அர்த்தம் இல்லைன்னு. பிரகிருத்தின்னு தனியாக இருந்துட்டுருக்கு, ஜீவாத்மா தனியாக இருந்துட்டுருக்கான், பகவான் தனியாக இருந்துட்டுருக்கான். இருந்தாலும் இதுக்கெல்லாம் ஒரு மாற்றம் இருக்குது, மாற்றம் இல்லாத ஒரு பேஸ் தான் பகவான் இருந்துட்டுருக்கான்னு தாத்பரியமாக இருக்குது. அப்படி ஏகத்வ ஞானேன அனுசந்தானாக ச மாம் உபாசதே தே ஏவ மகாத்மனா. அப்படி உபாசிக்கக்கூடியவா தான் யார், மகாத்மாக்கள்னு பகவான் சொல்கிறான். ஏவம் மகாத்மனாம் ஞானினாம் பகவத் அனுபவீக போகானாம் விரத்தம் முக்துவா தேஷாம் ஏவ விசேஷம் தர்சயித்தும் அஜானாம் காமகாமானாம் விரத்தம் ஆக. எப்பவுமே ஒன்று வசதின்னு சொன்னால் அது எதை காட்டிலும் வசத்தின்னு சொல்லணும், அப்போ தான் அதோட வசதி நம்ம தெரிய போகிறது. ஒன்று மட்டும் சொல்லிட்டு சொன்னால் வச்சுக்கோ அது தெரியாது. அப்போ அந்த கம்பேரிசனுக்காக சொல்கிறார், இவாளுடைய விருத்தத்தை தெரி சொல்லிவிட்டு அவ அந்த விசேஷத்தை காட்டுறதுக்காக அஜானாம் காமகானாம் காமகாமானாம் விருத்தமாக. இதுக்கு நேர் நேர்னா அதுக்காக நேர் ஆப்போசிட்டில் ஒரு படி கீழே என்ன பண்ணுறா அவா, இங்கே இருக்கக்கூடிய ஐகிக சுகங்களையே விரும்புகிறவா, அதாவது ஸ்வர்காதிகளுக்கு மட்டும் அவள் லட்சியமாக இருந்துருக்கு. அவா எப்படி இருப்பான்னு அவளோட கதையை சொல்கிறார். த்ரைவித்யா மாம் சோமபாக பூத்த பாப்பாக யஜ்ஞி இஷ்டுவா ஸ்வர்கதிம் பிரார்த்தையந்தே. த்ரைவித்யாக அதில் விசர்க்கம் லோகம் சந்தினால த்ரைவித்யாக மாம் சோமபாக பூத்த பாப்பாக யஜ்ஞி இஷ்டுவா மாம் இஷ்டுவா ஸ்வர்கதிம் பிரார்த்தையந்தே. ஸ்வர்னாலும் ஸ்வர்க்கம், ஸ்வர்க்கம்னாலும் ஸ்வர்னாலும் ஸ்வர்க்கம்தான். ஸ்வர்கதிம் அப்படின்னா ஸ்வர்க்கத்துக்கு போகிறதுக்காக கேட்குறா அவெல்லாம் எதை பண்ணிட்டு. த்ரைவித்யாக அவெல்லாம் யாரும் கேட்டா, த்ரைவித்யான்னு சொன்னதுனால வேதாந்திகள் அல்ல, வேதத்தை மாத்திரம் அத்தியனம் பண்ணி கர்மகாண்டத்தை மாத்திரம் அத்தியனம் பண்ணி அதில் சொல்லப்பட்ட பலன்களையே ஸ்திரமான பலன்கள் நினச்சிருந்துக்கிறவா சரியா. சோமபாகான்னு சொன்னால் அது ஒரு இதுக்கு ரெஃபரன்ஸுக்காக, சோம பானத்தை பருகிறவா அந்த யஜ்ஞத்தை பண்ணி அப்படிப்பட்டவா. பூத்த பாப்பாக அவன்னா அதனால் அவளுடைய சில பாப்பங்கள்லாம் தொலைச்சிட்டு என்ன பண்ணுறா, ஸ்வர்க்கத்துக்கு போகிறது உண்டான விஷயத்த அவ அனுசரிக்கிறா. சரி ஸ்வர்க்கத்துக்கு போகிறாளே என்ன பண்ணுவான்னு கேட்டால், தே புண்ணிய மாசாத்திய சுரேந்திர லோகே சுரேந்திர லோகம் அஷ்ணந்தி திவ்யான் திவி தேவ போகான். தேவர்களோடு இருந்துட்டு அவளுக்கு என்னென்ன போக்கியங்கள்லாம் உண்டோ அந்த போக்கியங்களை இவாலும் அடையிறான்னு சொல்கிறார். ரிக் யஜு சாம ரூபாக திஸ்ரோ வித்யாக த்ரிவித்யம் கேவலம் த்ரிவித்ய நிஷ்டாக த்ரைவித்யாக. இந்த ரிக் யஜு சாம சொல்லக்கூடிய வெறும் இந்த மந்திர பாகம் இருக்கணும், உபனிஷத்தம் இல்லாமல் இதை மட்டும் வாசிச்சுட்டு அதில் சொல்லப்பட்ட பலன்கள்லேயே இருக்கிறவா த்ரைவித்யான்னு பேர். நது த்ரையந்தம் நது த்ரையந்தம் நிஷ்டாக
திரையந்தன வேதாந்தம். வேதாந்த நிஷ்டைகள் நிஷ்டாலா இருக்கிறதா கிடையாது. திரையந்த நிஷ்டாகி மகாத்மனஹ பூர்வோக்த பிரகாரேன அகில வேத வேத்யம் மாம் ஏவ ஞாத்வா அதிமாத்திர மத்பக்தி காரித கீர்த்தனாதிபிகி ஞான யஜ்ஞேனச்ச மதேக பிராப்பியா மாம் ஏவ உபாசதே. திரையந்த நிஷ்டால் யாருன்னு கேட்டால் முன்னாடி சொல்லிட்டார் எப்படி அகில வேத வேத்யம் எல்லா வேதத்தினாலும் அறியப்பட வேண்டியது பகவான் மட்டும்தான். அவனை தெரிஞ்சுண்டு என்ன தெரிஞ்சுண்டு என் மேல பக்தி செலுத்தி என்ன அடைய என்ன அடையிறாலோ அவா. ஆனால் இவாளா யாருன்னு கேட்டால் இவாளா த்ரிவித்யா த்ரைவித்யான்னு போட்டுட்டார். த்ரிவித நிஷ்டாக த்ரைவித்யாஸ்து வேத பிரதிபாத்திய கேவல இந்திராதி யாக சிஷ்டா சோமான் பிவந்தா. வேதத்தில் மேலோட்டமாக சொல்லப்பட்ட இந்திராய சுவாகான்னு சொல்லி இந்திரனுக்கு அந்த இது ஒரு கொடுக்குறா, கொடுத்துட்டு அந்த மீந்த விஷயங்களை யஜ்ய சிஷ்டங்களை சாப்பிட்டுட்டு பிவந்தக பூத்த பாப்பாக அதுக்கும் பலன் உண்டு. என்ன பலன்னா அதுக்கு என்னவோ அது மட்டும் உண்டு அவ்வளோதான். பூத்த பாப்பாக பாபத்தை தொலைச்சிட்டு ஸ்வர்காதி பிராப்தி விரோதி பாப்பா பூத்தாக. என்ன பாப்பங்கள்னா சொர்க்கம் கிடைக்காம பாப்பம் தரிசனிருக்கு, அந்த பாப்பத்தெல்லாம் அவன் என்ன பண்ணா போக்கின்ட்டு கேவல இந்திராதி தெய்வத்திய தயா அனுசம்ஹிதை யஜ்ஞி வஸ்துதா தத்ரூபம் மாம் இஷ்ட்வா ததா அவஸ்தம் மாம் அஜானந்த ஸ்வர்கதிம் பிரார்த்தையந்தே. ஒரு ஸ்டெப்பு மேலே போனால் அவள் வேதாந்திகள் ஆயிடுவா. வெறும் இந்திரனுக்கா வெறும் இந்திரனை குறித்து இந்த யாகம் இல்லை இதுக்குள்ள எம்பிரமான் தான் இருக்கான் அப்படின்னு நினச்சி தெரிஞ்சுட்டு இந்த பலனும் எனக்கு வேண்டாம், ஏன்னா இதை விட ஹையர் பலனை அடையலான்ற எண்ணம் அவளுக்கு இல்லாததுனால இந்திரனை குறித்து அந்த யாகத்துக்கு என்ன மேலோட்டமான பலனோ அதை மட்டும் அடையிறதுனால அவள் என்ன பண்ணுறா அந்த சொர்க்கத்துக்கெல்லாம் போகிறான். தே புண்ணியம் துக்க அசன்னிபம் சுரேந்திர லோகம். புண்ணியம்னா என்ன அங்கே புண்ணியம் ஆசாத்திய சுரேந்திர லோகம் போடுறோம்னு அது ஸ்லோகத்தில் என்னன்னு கேட்டால் துக்கமே மிஸ்ரிதமாக இருக்காது, கொஞ்சோண்டு துக்கமே கிடையாது அங்கே. அப்படிப்பட்ட சுரேந்திர லோகம் பிராப்பிய அடைந்து தத்திர திவ்யான் தேவபோகான் அஷ்டந்தி. இப்போ சில மிஸ்லீடிங்கான விஷயங்கள்லாம் நமக்கு தெரியும். இப்போ புராணங்கள்லாம் வாசிச்சு வச்சுக்கோங்க, படம் சினிமா எடுக்கிறான் சொர்க்கலோகம்னா உன்னை இப்போ பாருலாம் உட்காந்துருக்கா ஒரு இதில் டான்ஸ் ஆடுறா ஏதோ சாப்பிட்டுருக்கான்னா ஏன் அப்படி காட்டுறான்னா நமக்கு இங்கே தெரிஞ்சது அவ்வளோதான். சுகம்னா இங்கே ஹையஸ்ட் சுகம்னு கேட்டால் நல்லா சேரில் உட்காந்துக்கிறது சாஞ்சின்னு உட்காந்து ஏதாவது படம் பார்க்கறது இல்லையா, நமக்கு இதுதான் இங்கே தெரியும். அதனால் நமக்கு போய் அதெல்லாம் இப்போ அதெல்லாம் சொல்ல முடியாது அங்கே என்ன சுகம்னு சொல்லிட்டு யாரும் போகமாட்டாங்க. அப்போ இந்த சுகம்லாம் அங்கேயும் கிடைக்குமா? இதனால்தான் என்ன பண்ணால் சில விஷயங்கள் அதே மாதிரி சொல்லி வைக்கிறது. நாலு பேர் அங்கே டான்ஸ் ஆடுவா இல்லை வாத்தியம் வாசிச்சுட்டு இருப்பா இப்படிலாம் சொன்னால் ஜனங்களுக்கு வந்து ஒரு மோகம் ஏற்படுறது. ஆனால் இதுதான் அங்கே இருக்கணும்னு நிச்சயம் கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய சுகம் வேறு மாதிரியே இருக்கலாம், பட் இதெல்லாம் ஒரு இல்லஸ்ட்ரேட் காட்டுறதுக்காக வச்சுருந்துருக்கேன். அந்த மாதிரி துக்கத்துக்கு சம்பந்தமே இல்லாத சுகங்களே அங்கே அனுபவிக்கிறார்கள் சொன்னால் சரி இவெல்லாம் அங்கே அனுபவிச்சுருக்காளே அங்கேயே இருந்துருவாளான்னு கேட்டால் அங்கேயே இருக்க மாட்டா. அதான் 21வது பத்தியம் தேத்தம் புக்வா ஸ்வர்கலோகம் விஷாலம் க்ஷீணே புண்ணிய மத்து லோகம் விஷந்தின்னு போட்டுண்டார். ஸ்வர்கலோகமானது விஷாலமாக இருந்துட்டுருக்கு, இவாளெல்லாம் இடம் இல்லாமல் இல்லை இருந்துகிட்டே இருக்கலாம், ஆனால் இவாளோட பேலன்ஸ் க்ளோஸ் ஆன உடனே ஒரு நாள் கூட எக்ஸ்ட்ரா இருக்க முடியாது தள்ளி விட்டுருவாங்க இந்த பிடிச்சி போயிட்டு வாப்பா அப்படின்னு வந்து முடிஞ்சு போயிட்டு விசா ஓவர். ஆனால் இங்கே விசா ஓவர்னு ஓவர்ஸ்டே பண்ணலாம் திட்டு தினமா அங்கே அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு இல்லீகல் ஸ்டே அங்கே நான் தொடர விடாங்க. அதனால் வந்து ஏவம் த்ரயி தர்மம் அனுப்பிரபன்னாக கதாகதம் காமகாமாக லபந்தே. இவள் என்ன பண்ணுறா அங்கே போய் இருந்துட்டு கதாகதம்னா இது ஒன்றும் ஸ்திரமான ஒரு விஷயம் இல்லை, இப்படிப்பட்ட சுகங்களை அவர்கள் அடைகின்றனர் சாதித்த 21ல் அடுத்த கிளாஸ் நம்ம 21லேருந்து பார்த்துடலாம். கவிதாக்கிகசிம்ஹாய கல்யாணகுணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹா.